वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। कप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानु सुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च सिन्धुभ्य एव च कथितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे राम राम हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे हरे ராம ராமா ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, நம்ம பகவத்கீதா லாஸ்ட் செஷன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட் செக்ஷன் வந்து திட்டத்திட்ட ஃபுல் சாப்டரோட சம்மரி தான் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஐ திங்க் ப்ரீவியஸ் 17 சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம்? 17 சாப்டர்ல 18 சாப்டர் வரதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் 17 சாப்டர்ல ப்ராட்லி? மாதாஜி, நம்ம 17th சாப்டர்ல வந்து நம்பிக்கைகள் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம, அதாவது ஆத்மாக்கு நம்ம உடலை எப்படி ஆத்மா பண்ணுது, எப்படி எடுக்குதோ அதனுடைய சுவாகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அந்த 3 குணங்கள் வந்து இருக்குது மாதாஜி. அதை வச்சு பின்பற்றுவாங்க. அதை வச்சுதான் அந்த நம்பிக்கை பிறக்குது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோ குணத்துல, தமோ குணத்துல, இந்த மாதிரி ஆத்மாவுடைய இதுக்கு உடலை எடுக்கிறத பொறுத்து அதோட முக்குணங்கள். அடுத்து இயற்கையில நம்ம சாப்பிடுகின்ற உணவு வச்சும் நம்மளுடைய அதுலயும் 3 குணங்கள் வந்து ஆகுது மாதாஜி. அதுலயும் நமக்கு வந்து யாகம், தவம், தானம் அப்படிங்கிற 3 முறைகள் நமக்கு வருது மாதாஜி. அதுலயும் யாகத்துல எப்படி சத்துவ குணம் இருக்குது, எப்படி ரஜோ குணம் இருக்கிறது அப்படிங்கிறது 17th சாப்டர்ல சொல்லியிருக்கு. அதே மாதிரி தவத்தை பத்தி இருக்குது. தவத்துல வந்து 2 வகை இருக்குது. அது அதாவது நம்ம வாய்மை, நம்ம பேசுகின்ற பேச்சு வந்து எப்படி இருக்கணும், அதுல வந்து எப்படி சத்துவ குணம் வருது, எப்படி ரஜோ குணம் வருது, அது இனிமையா வேதங்களுக்கு ஏற்றபடி நம்ம வேதங்களை பின்பற்றி யாருடைய ஹர்ட் பண்ணாம நம்ம அந்த மாதிரி ஒரு பலனை எதிர்பார்க்காமல் செய்கின்றது வந்து சத்துவ குணம் அப்படின்னு. பலனை எதிர்பார்த்து இருக்கிறது வந்து ரஜோ குணம் அப்படின்ட்டு. தானங்களை பற்றியும் நமக்கு இந்த சாப்டர்ல சொல்லியிருக்கு. தானம் எப்படி எந்த முறையில எந்த இடத்துல யாருக்கு செய்யணுங்கிறது தானங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது மாதாஜி. அடுத்து லாஸ்ட் வந்து எந்த விதமான நம்ம வந்து யாகங்களோ எந்த பரமனுக்காக இறைவனுக்காக நம்ம ஒரு யாகம் செய்யும் போது ஓம் சத் சத் இதி அப்படிங்கிற 3 வேர்டு வந்து இருக்குது மாதாஜி. ஃபர்ஸ்ட் பரமனை திருப்திப்படுத்துறது தத்துங்கிற வேர்டை வந்து நம்ம யாகம் செய்யும் போது ஸ்டார்ட் பண்றோம் மாதாஜி. சத்துங்கிறது வந்து எதை குறிக்குது மாதாஜி? ஓம் சத் ஓம் சத் இதி. ஓம் சத் இதி. அதுல தத்துங்கிற வேர்டை வந்து பிகினிங்ல நமக்கு ஸ்டார்டிங் நம்ம யாகம் பண்ணும்போது அது வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம சொல்றோம் மாதாஜி. அது வந்து நமக்கு எதை குறிப்பிடுதுன்னா, பரமபுருஷனை நம்ம ஏன் தானம் யாகம் ஏன் பண்றோம்னா, பரமபுருஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக அந்த யாகங்கள் செய்யும் போது நம்ம வந்து தத்துங்கிற வேர்டை வந்து நம்ம உபயோகிக்கின்றோம். ஆரம்பிக்கும் போது அதை சொல்லுவோம் மாதாஜி. அதுலயும் வந்து யாகம், தவம் மற்றும் தான செயல் அனைத்தும் சத் என்று நமக்கு அழைக்கப்படுகிறது மாதாஜி. அப்புறம் என்னது மாதாஜி, இதெல்லாம் செய்யும் போது
நம்ம கடைசியில வந்து கட்டுன்ற நிலையில இருக்கும்போது நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் தேவர்களை கும்பிடுவாங்க, பேய்களை கும்பிடுவாங்க, குபேர் இப்படி போன்ற பல்வேறு விதமான சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம் இதுல இத வந்து கும்பிடுறாங்க. இவங்களை கும்பிட்டு அவங்களுடைய பலனை எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவங்கெல்லாம் வந்து மேலும் கிருஷ்ணரை போய் அடையிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது எப்படி கிருஷ்ண உணர்வுக்கு வரணும்னா மாதாஜி, நம்ம வந்து சத் சங்கத்தோட நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்ம அதை கேட்டு நம்ம வந்து கிருஷ்ண உணர்வை மேலும் விரிவுபடுத்தி கொள்ளலாம். அடுத்து வந்து நம்ம ஒரு ஆன்மீக குருவோட பின்பற்றுதலை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்து மேலும் மேலும் முன்னேற்றம் அடைந்து இறைவனுடைய கிருஷ்ணருடைய உணர்வில நம்ம வந்து முன்னேறலாம். அவரோட குருவோட வழிகாட்டுதல் மற்றும் பக்தர்களோடு சேர்ந்து சத்சங்கம் பண்ணும்போது நம்ம வந்து நம்மளுடைய நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிருஷ்ணர் உணர்வுக்கு நம்ம முன்னேற்றம் அடையலாங்கிறது 17th சாப்டர் மாதாஜி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருந்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச் சேது மாதாஜி. வெரி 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 நீட்லி எக்ஸ்பிளைன் த ஹோல் சாப்டர். புக் வச்சுட்டு வெரி மெட்டிகுலஸாக நோட் பண்ணிட்டு வெரி ஹாப்பி. நீங்கள் கண்டிப்பாக பகவத்கீதா கிளாஸ் டீச்சர் ஆகணும். ஏன்னா எவ்வளோ பண்ணுறோமோ, யாயுதம் பரமம் குயம் மத் பக்தேஷ் அபி தாக்ஷசி பக்திமயி பராம் கித்வா ஏவ வைஷ்யசி அசம்சய. கிருஷ்ணருக்கு கண்டிப்பாக வந்து அதாவது அவரோட பேரை பிரபலம் பண்ணுறவங்கன்னா அவர் ரொம்ப டியர். அது ஒன்றும் இல்லாம நாட் ஓன்லி இந்த பிரசன்ட் இன் ஃபியூச்சர் ஆல்சோ அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால அந்த ஸ்கோப் வந்து நீங்க எடுத்துக்கணும், அதை விடக்கூடாது. இப்போ இன்ஃபேக்ட் எல்லாருமே லேப்டாப் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காது. எனக்கு வந்து மொபைல்ல இவ்வளவு தூரம் பண்ண முடியுமான்னு தெரியல. சோ இப்போ வந்து யாராவது ஷேர் பண்ணாங்கன்னா நீங்க பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 18th டே 18 days கூட கண்டினியூஸா பண்ணணும்னு இல்லை. நீங்க நிறைய பேர் அதான் பயம் இருந்துட்டு இருந்தீங்க, கமிட்மெண்ட் 18 days முடியுமான்னு. 6 டிவைட் பண்ணலான்னு இருக்கும். ஒரு 6 சாப்டர் ஒருத்தர், இன்னொரு 6 இன்னொருத்தங்க, இன்னொரு 6. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணணும். எல்லாருக்குமே பிரச்சனை வரும். இப்போ 18 days எடுக்கிறவங்களுக்கும் 1 day வரலாம். பக்தி சாஸ்திரி நான் 2 வருஷமா எடுக்கிறச்சு கூட ஒரு நாள் பண்ணாம முடியாம இருக்கலாம். ஸோ எல்லாருமே பேக்கப் இருக்காங்க. ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸையும் ஈக்குவலா ட்ரெயின் பண்றோம். பை சான்ஸ் ஒரு நாள் அவங்களால யாராவது டீச்சர் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங் அட்மின் வில் கம் அண்ட் டேக் த கிளாஸ்ன்ற மாதிரி, லைக் பத்மாராஜன் மாதாஜி அவங்க எல்லாம். ஸோ அதனால ஐ திங்க் இங்க இருக்கிற எல்லாருக்குமே என்னோட கைண்ட் ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஸ்டார்ட் டீச்சிங். ரைட், அங்கதான் நம்ம வந்து ரியலைசேஷன். நான் வந்து கிளாஸ் படிக்கிறது, புக்கு ரொம்ப கேட்கறத விட ஸ்ரவணம் எனக்கு ஜாஸ்தி தான். ஆனா எதுவா இருந்தாலும் நான் பேசுறச்சே அந்த சாது சங்கா இன்ட்ராக்ஷன் பிகம்ஸ் ஹையர். ஏன்னா நான் பேசுவேன், உங்க வியூ தெரியும், அவங்க வியூ தெரியும். ஸோ அதனால கிருஷ்ணரை பத்தி பேசுறச்சே அந்த புரிதலும் உணர்தலும் அண்ட் அதனால வர ரியலைசேஷனும் நானே பர்சனலா நிறைய பார்த்திருக்கேன். இப்போ நவ் பேக் டு 17 சாப்டர் மாதாஜி சொன்னதால ப்ராட்லி அதோட கண்டினியூவேஷன் டு திஸ் சாப்டர் அப்படி நான் பேசுறேன். என்ன 17வது சாப்டர்ல 2 கோர் பிரின்சிபல்ஸ் பார்த்தோம்னா, we were talking about faith. நம்பிக்கைன்றதே மோட் ஆஃப் குட்னஸ்னா அப்போ எப்படி மற்ற 2 மோட் டிஸ்டர்ப் ஆகுது, இது ஒண்ணு. ரெண்டாவது யக்னம் தானம் தபஸ், இதை பத்தி நம்ம பார்த்தோம் 3 மோட். இப்போ நிறைய பேர்ல 2 வியூ இருக்கு. இதெல்லாம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, ரைட்? சோ இது என்ன அப்படின்ற வியூ. எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே கான்ஃபிளிக்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து டாப் மோஸ்ட் குருவான கிருஷ்ணர் கிட்ட சொல்லிடுவோம். சோ இன்னைக்கு இன்னையிலிருந்து பார்க்க போறது கன்க்ளூஷன், த பெர்ஃபெக்ஷன் ஆஃப் ரெனன்சியேஷன். 18 சாப்டர் 1 to 12 என்னன்னா, ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்மயோகா. கர்மயோகாவில இருந்து நான் இல்ல, நம்ம எல்லாருமே வந்து எப்படி நம்ம வந்து இந்த கர்ம காண்டால இருந்து கர்ம யோகா போனோன்றத நம்ம 2வது சாப்டர்ல பார்த்தோம், 3வது சாப்டர்ல பார்த்தோம், 4வதுல பார்த்தோம், 5வது பார்த்தோம். மோஸ்ட்லி அந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் ரொம்ப கிளியரா பார்த்தது இதுதான். மோர் கிளியர்லி நிறைய அந்த கர்மா யோகா இன் பேசிக்லி 3rd சாப்டர்லயும், கர்மா யோகா இன் கிருஷ்ணா கான்சியஸ் 5th சாப்டர்லயும் கனெக்ஷன் பார்த்தோம். அப்போ இதுல இருந்து எப்படி நம்ம வெளில வர்றது அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு மெயினா பார்க்க போறோம். இப்போ டிட்டாச்மெண்ட், ரைட், வைராகியம். இது வந்து 2 டைப் ஆஃப் வைராகியம் இருக்கு. ஒண்ணு, இப்போ எனக்கு வந்து கேஷுவலா சொல்லணும் வச்சுக்கோங்களேன், நான் சாப்பிடுறதே விட்டுடலாமா, இல்ல நான் சாப்பிடுறதுனால எனக்கு வர்ற விஷயத்த விடலாமா. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நான் வேலை செய்யறதே விட்டுடலாமா, இல்ல வேலை செய்யற அந்த பலனை விடணுமா. இது எப்பவுமே கன்ஃபியூஷன், ரைட்? சோ ஒண்ணு வந்து வேலையே விடுறது இஸ் கால்ட் சந்நியாசம். இன்னொன்னு கர்ம தியாகம், ரைட்? அதாவது அந்த ரிசல்ட் ஒன்லி தியாகம் பண்றது. சோ சன்னியாசி அப்படின்றது யாரு? அந்த வேலையே அந்த கர்ம தியாகமா இல்ல கர்ம பல தியாகமா?
கர்ம தியாகம்ன்றது அந்த வேலையை விடுறது, கர்ம பல தியாகம்ன்றது அந்த ரிசல்ட்ஸை விடுறது. இப்போ நீங்க என்ன அப்படின்றது நம்மளுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? என்ன பண்ணணும்? கர்ம தியாகமா இல்ல கர்ம பல தியாகமா? கர்ம பலன் தியாகம் மாதாஜி. கர்ம பலன் தியாகம். சோ அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் 6 வேர்சஸ்ல பார்க்க போறோம். ட்ரூ சன்னியாசி வந்து கர்ம தியாகத்தை விட கர்ம பல தியாகம் அப்படின்றத பார்க்க போறோம். 7ல இருந்து 12வதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட செயல்கள் வந்து விட்டா அதுவும் பலனை விடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், அப்படி விட்டா அது வந்து நம்ம வந்து என்ன முகத்தில் இருக்குமா அப்படின்றதும். அதனால ஒருத்தர் வந்து அப்படியே தியாகம் எதனால செய்யறாங்க, அவங்க வந்து செயலை 3 விதத்தினால தியாகம் பண்ணுவாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தாமச குணத்தினால விடுவாங்க, இன்னொன்னு பயத்தினால விடுவாங்க, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த விடுறதே வந்து குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கு. இப்போ இதுல வந்து யார் ரியாக்ஷன்ஸ் எடுப்பாங்க, எப்படி அந்த ரியாக்ஷன்ஸ் இருக்கும்ன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் 5 வெர்சஸ் ரைட் என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரை வந்து கேட்க போறாரு, தியாகம்னா என்ன, சன்னியாசியான்னா என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன. இப்ப வந்து நம்ம டிட்டாச்சா இருக்கணும் என்ன, நம்ம கர்ம பலத்துல இருந்து. அதுக்கு அர்த்தம் தான் நைஷ் கர்மா அப்படின்னு. அதாவது நம்ம பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதா 12th சாப்டர்ல நம்ம கிளியரா பார்த்தோம். நம்ம 3 ஸ்டேஜஸ் பார்த்தோம் இல்லையா, நம்ம கர்மம் பண்ணணும் அப்படின்னு. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம என்ன பார்த்தோம், நம்ம வந்து மை ஏவ மன ஆதர்ஷ மயி புத்திம் நிவசிஷ்யசி மை ஏவ அத்த ஊர்துவம சம்சய, மனதையும் எண்ணத்தையும் எல்லாம் கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணணும். கிருஷ்ணா இம்பாசிபிள், அதெல்லாம் முடியவே முடியாது. அத்த சித்தம் சமாதாத்தும் நான் சோக்ஷதி நான் காங்ஷதி அப்படின்னு. சோ அத்த சித்தம் மனது முடியலன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகலாம் அப்படின்னு. அபியாச யோகேன தத்தம் மாம் இச்சாப்தும் தனஞ்சயா. அப்பனா அந்த 64 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ற 4 எல்லாமே பண்ணணும். அதுவும் என்னால முடியாதுன்னா அபியாச ஏபியாசம் அத்தோசி மத் கர்ம பரமோ பவான் மதர்த்தம் அப்பி கர்மாணி குர்வன் சித்தம் அவாப்சியசி அப்படின்னா அந்த கர்மத்தை எனக்கோசரம் செய், நேஷ்காம கர்மயோகா, டூ த டியூட்டி ஃபார் மீ அப்படின்றாரு. இப்போ அங்க இருந்து நம்ம எடுக்க போறோம். சோ அந்த ஃப்ரூட் ஆஃப் த ஒர்க்ன்றத நம்ம ரினவுன்ஸ் பண்றதுதான் இதை ஹைலைட் பண்றாங்க. சோ பேசிக்லி கர்ம சன்னியாசியா கர்ம பல சன்னியாசியா என்ற அந்த டாபிக்கோட கேள்விதான் அர்ஜுனர் கேட்கிறாரு. இப்போ அதை கேட்ட உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, தியாகா அப்படின்னு சொன்னா அந்த பலனை விடுறது தியாகம், சன்னியாசின்றது அந்த செயலையே விடுறது சன்னியாசம். எக்ஸாம்பிள்னா நான் ஆபீஸ் போறேன், ஆபீஸ் போய் சம்பாதிக்கிறேன், வேற ஏதோ வேலை, நான் வந்து பினான்ஸ்ல வேலை செய்யறேன், சம்பந்தமே இல்லை. இப்ப வந்து தியாகம்னா நான் வேலைக்கே போக மாட்டேன், இது ஒண்ணு. ஆனா கர்ம பல தியாகம் அப்படின்னு, கர்ம சன்னியாசின்னா நான் வேலைக்கே போக மாட்டேன், தியாகி அப்படின்னா வேலைக்கு போவேன், ஆனா அந்த ரிசல்ட்டை வந்து நான் விடுவேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஏன் நான் வேலைக்கு போறேன், ஃபர்ஸ்ட் ஒரு பௌதிக ஆசையினாலதான். சோ இப்ப வந்து நான் பலனை விடணுமா இல்ல வேலையே விடணுமான்றதுதான் இந்த கன்ஃபியூஷன், ரைட்? இப்போ பெரும்பாலும் சன்னியாசிகள் என்ன சொல்றாங்க, எனக்கு ஆசை அப்படின்னு, எனக்கு ஏதோ ஒரு ஆசை அதனால நான் வேலைக்கு போறேன், டெக்னிக்கலி நான் அதையே விட்டுறணும் அப்படின்னு. சோ கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, இது வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா நம்ம வந்து இந்த வேலையே நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன், கிருஷ்ணர் ஒப்பீனியனுக்கு முன்னாடி மத்தவங்க என்ன சொல்றாங்க, இந்த பலனை விடுறது பலன் இல்லை, இந்த வேலை செய்யறது, அதாவது ஸ்பிரிச்சுவல் தவிர எந்த கர்மங்களை செஞ்சாலும் தப்பு. சிலர் என்ன சொல்றாங்க, இந்த நம்ம பார்த்தோம் இல்லையா 17th சாப்டர்ல என்ன, இந்த தர்மம் ரைட், தானம், அப்புறம் ஆஸ்டாரிட்டி தபஸ், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து செஞ்சுட்டே இருக்கணும், அதை எப்பவுமே விடக்கூடாது. ஸோ ஒருத்தங்க எல்லாமே விடணும், இன்னொருத்தங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும், சரிங்களா? இப்போ வந்து கிருஷ்ணா என்ன சொல்றாரு, கிருஷ்ணாவோட ஒப்பீனியன்ல 3 டைப் ஆஃப் ரெனன்சியேஷன் சொல்லியிருக்காரு அவரு. என்ன அந்த 3 டைப் ஆஃப் ரெனன்சியேஷன் அப்படின்னு பார்க்கணும், 3 மோட்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா லார்ட் வந்து ஆப்வியஸ்லி வேதங்கள் கிரியேட் பண்ணது அவர் தான், வேதங்களே வந்து டிஃப்ரெண்ட், ரைட்? நம்ம பார்க்கணும் டிஃப்ரெண்ட் காட் வந்து கிரியேட் பண்றது ஆண்டவன் தான் கிரியேட் பண்ணாரு, அதனாலதான் அபௌருஷா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால 3 டைப் ஆஃப் ரெனன்சியேஷன் வந்து 3 மோட்ஸ்னால வர்றதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அவரோட ஸ்டாண்ட் என்ன கிருஷ்ணது, ரைட்? அவரோட ஒப்பீனியன் தான் வேதங்கள் எழுதினார் அவரு, பட் அல்டிமேட்டம் அப்படின்னு, அதாவது அவர் சொன்னதா ஃபைனல் கன்க்ளூஷன் அப்படின்னு, ரைட்? ஏன்னா ஆண்டவன் எழுதினதா, சோ அவர் தான் இதுதான் ஃபைனல் ஜட்மெண்ட் அப்படின்னு சொன்னா அதுதான். அதனால அவரோட வார்த்தைகள் தான் நம்ம ஃபைனலா எடுப்போம் அப்படின்றத 4வது வருஷமும்
5வதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் செய்யும் எந்த ரிலீஜியஸ் வேலை தர்ம செயல்களும் நம்ம ஆப்போசிட்டா இருக்கு. நம்ம பண்ற எல்லா செயல்களுமே என்னன்னா நம்ம வந்து அதாவது நம்ம செய்யும் ஜாபோட கம்பேர் பண்றச்சே நம்ம செய்யும் செயல்கள் எல்லாமே என்னன்னா நம்ம வந்து நம்மள பியூரிஃபை பண்றதுக்கு. ஸோ பேசிக்கலி நம்ம பண்ற யக்ன தான தபஸ் எல்லாமே எப்பவுமே விடக்கூடாது. ஏன்னா அட் எவ்ரி ஸ்டேஜ் அது வந்து பியூரிஃபை ஆகும். இப்போ நம்மளுக்கு அந்த கொஸ்டினே இல்லை. ஏன்னா நம்ம வந்து வைதி சாதனையில இருக்கோம். ஸோ நம்ம கண்டிப்பா விடக்கூடாது. பட் இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு எப்பமாவது நான் அட்வான்ஸ் ஆயிட்டேன் விடலாமா அப்படின்னா அதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சோ அதனால அர்ஜுனவாச்சா சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷா பிரக்தாகேஷி நிசூதனா. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், பழம்பொருந்திய புஜங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி, அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இதுல வந்து பிஃபோர் அர்ஜுனா கேட்டதை விட அவரோட 3 பாயிண்ட்ஸ் ஹைலைட் பண்ணான். 3 பேர் யூஸ் பண்றாரு கிருஷ்ணரை குளோரிஃபை பண்றதுல. என்ன அந்த 3 பேரு? இந்த அவர் கேட்ட கேள்விக்கு அப்புறம் வரலாம். அவர் கிருஷ்ணரை வந்து 3 பேரால இந்த ஒரு ஸ்லோகால அவர் அட்ரஸ் பண்றாரு. என்னது? மகாபாஹோன்னு சொல்றாரு மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஆ? மகாபாஹோ. ஹரிபோல். வெரி நைஸ். மகாபாஹோ அடுத்தது அர்த்தம் என்னமா? அர்த்தம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷோல்டர்ஸ், ரொம்ப பலம் பொருந்திய புயங்கள் கொண்டவர் அப்படின்ற மீனிங் மாதாஜி. அடுத்தது இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா நீ ரொம்ப கரெக்ட். அடுத்தது ரிஷிகேஷ. ரிஷிகேஷன் சொல்லும்போது புலன்களின் அதிபதி அவர், கண்ட்ரோலர் ஆஃப் ஆல் சென்சஸ். வெரி நைஸ். சோ கண்ட்ரோலர் ஆஃப் ஆல் சென்சஸ் அப்படின்னு. நெக்ஸ்ட் அடுத்த மாசம் கேஷி கேஷி கேஷி, ரைட்? கேஷி நிசூதனா. சோ பேசிக்கலி மதுசூதன மாதிரி இது கேஷினி சூதன. கேஷி நிசூதன அப்படின்னு. வெரி நைஸ். மகாபாகோனா நீ ரொம்ப எப்பவுமே கிருஷ்ணர் தான் அர்ஜுனரை சொல்றாரு. இப்ப ஏன் இவர் இந்த கான்டெக்ட் சொல்றாருன்னா அவரோட சந்தேகத்தை வந்து அழிக்கிறதுக்கும் அந்த நம்பிக்கையை ஏத்துறதுக்கும் அதை சொல்றாரு. மைட்டி ஆம்னா இப்ப பவர் அவருக்கு வேணும்ன்றது இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் நிராத பாணி இவர் சண்டை போட போறது இல்லை, ரைட்? ஆனாலும் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா எனக்கு அது கோஷம் அப்படின்னு. ரிஷிகேஷா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? மாஸ்டர் ஆஃப் சென்சஸ். ரிஷிகேஷனா ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உத்தமன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அந்த ரிஷிகேஷன் நம்மளோட மனதை வந்து ரிஷிகேஷன் கண்ட்ரோலர் ஆஃப் சென்சஸ் மேல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனா வந்து இந்த பேர் 2வது பேர் எதுக்கு சொல்றாங்கன்னா எப்பவுமே எந்த சிச்சுவேஷனுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈக்வி பாய்ஸ்டா இருப்பாரு. எந்த விதமான ஷேக்கும் இருக்காது. அதான் நீங்க பாத்தீங்கன்னா அனபேக்ஷோ சுதீர் தக்ஷா உதாசீனோ கதா வச்சஹ சர்வா ரம்ப பரிதாகா யோமத் பக்தா சமே பிரிய அப்படின்னு வரும் 12th சாப்டர்ல. எல்லாமே நீங்க எல்லா குவாலிட்டியுமே பாத்தீங்கன்னா இது ஒண்ணு. அதே மாதிரி அங்க இருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த வித டிஸ்டர்பன்ஸுமே அவருக்கு இருக்காது. எஸ்மின் நோ த்விஜதே லோகான் லோகான் நோ த்விஜதே யசஹ. எல்லாமே, அதாவது எந்த விரோதி இருக்க மாட்டாங்க எல்லாமே. அதுபோல சம சத்ருச்ச மித்ரோச்ச ததாமானோபமானேயு, அதாவது ஃப்ரெண்ட் இல்ல, எனிமி இல்ல, மானம் இல்ல. இது வந்து நம்மளுக்கு அவருக்கு ஏன் அவர் வந்து சொல்றாரு எனக்கு இந்த குவாலிட்டி எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. இப்போ வந்து ஏன்னா எனக்கு அந்த குவாலிட்டி இருந்தா ரொம்ப பிடிக்கும், ரைட்? ஸோ பேசிக்கலி அவருக்கும் அந்த குவாலிட்டி இருக்கிறதால அவர் நம்மளுக்கும் அந்த குவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறாரு. நம்மளுக்கும் அவருக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. நம்மளுக்கு அந்த குவாலிட்டி இல்லைனாலும் நம்ம வந்து இதான் எனக்கு வேணும் அப்படின்னும். அதாவது நான் கத்துவேன் ஆனா எனக்கு யாரும் கத்தக்கூடாது, நம்ம அந்த மாதிரி. ஏன்னா நம்மள டுவாலிட்டி இருக்கு. ஆனா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் வாட் ஹி வாண்ட்ஸ் இஸ் வாட் ஹி இஸ். இஸ் அ பெர்ஃபெக்ட் ப்ரீச்சர். டீச்சருக்கும் ப்ரீச்சருக்கும் என்ன வித்தியாசம்? டீச்சர் வந்து பலனை எதிர்பார்ப்பாங்க மாதாஜி. ப்ரீச்சர் வந்து அது எதிர்பார்க்காம மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்படியா? சொல்றத பிராக்டிஸ் பண்ணுவாங்க மாதாஜி. பலன் எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் மெயின்லி என்னன்னா சொல்றத பிராக்டிஸ் பண்ணுவாங்க. மெயின் என்னன்னா பிராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்ப வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து நீங்க 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா அதனாலதான் ஸ்பிரிச்சுவல் ப்ரீச்சர்ஸ் பண்றாங்க. எதுக்குன்னா நானும் ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணும். இப்ப வந்து இதுவே டீச்சர் எடுத்துக்கோங்க. ஒரு சயின்ஸ் பயாலஜிக்கல் டீச்சர் வந்து போட்டு ஹி வில் டீச். ஃபாரின்ல இது வந்து
இங்கேயோ நடக்குது ஃபாரின்ல. என்னன்னா இஃப் யூ ஸ்மோக் இட் இஸ் வெரி இன்ஜூரியஸ் டு ஹெல்த், ஸோ டூ நாட் ஸ்மோக் அப்படின்னு சொல்ற அந்த பிசிக்ஸ் டீச்சர் அந்த பிரேக்ல போய் சிகரெட் குடிச்சிருப்பாங்க. பார்த்துட்டு இருப்பீங்க கரெக்டா? ஆமா மாதாஜி, நடுவுல போ. ஸோ டீச்சர் டெல்ஸ் வாட் இஸ் தேர் இன் த புக். சொல்றதே பண்றாங்க. பணத்துக்கோசரம் பண்றாரா ஃப்ரீயா பண்றாரான்ற பக்கத்துல வைங்க, பட் அவர் ஃபாலோ பண்ணணும்ல. ஆனா டீச்சர் வந்து தே வில் வாக் தேர் டாக்ன்வாங்க, தம் செயல்படுத்துவாங்க தம் சொல்லை அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகேஷான்றது வந்து ஈக்விபாஸ். மூணாவது வந்து கேஷி. கேஷின்றது வந்து யாரு? ஒரு அசுரர். கேஷி என்ற அந்த அசுரரை அழிச்ச மாதிரி என் மனதுக்குள்ள இருக்கிற சந்தேகம்ன்றதும் ஒரு அசுரர் மாதிரி. அதை வந்து அவர் கம்பேர் பண்ற, அதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 3 பேக்ரவுண்ட் பேர்ல போடுறாங்க. லெவல் 1 மாதாஜி இன்னும் ஒரு வாட்டி சொல்லிருங்க, அந்த டீச்சிங்க்கும் அந்த ஸ்பீச்சுக்கும் இன்னொரு சொல்லிருங்க மாதாஜி டெஃபினிஷன். டீச்சிங்னா நான் ஜஸ்ட் சொல்லி கொடுப்பேன், நான் ஃபாலோ பண்ணணும்னு இல்ல. இப்போ நான் வந்து சிகரெட் ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்றது உண்மை, புரியல. ஆனா நான் சிகரெட் பிடிப்பேன் டீச்சரா இருந்தா. ப்ரீச்சரா இருந்தா நான் ஃபர்ஸ்ட் பிடிக்க மாட்டேன், நான் சொல்லி கொடுக்கறச்சு. இப்போ 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நான் சொன்னேன்னா, நான் ஃபாலோ பண்ணலன்னா ஐ எம் அ டீச்சர். நானும் ஃபாலோ பண்ணா ஐ பிகம் அ ப்ரீச்சர். நான் என்ன செய்யறேனோ அதை தான் நான் சொல்றது, ஆர் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நான் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுப்பேன். ஓகே ரைட். இப்போ ஹரே கிருஷ்ணா, அர்ஜுனா கொஸ்டின் என்ன பண்றாரு, அவர் வந்து டிஃபரன்ஸ் என்ன தியாகத்துக்கும் சன்னியாசத்துக்கும் அப்படின்னு சொல்றாரு. பர்பெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்டர் மெயின் எம்பசிஸே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ், பக்தி டு த பக்தி யோகா தான் அல்டிமேட் அப்படின்றதா ப்ரூவ் ஆக போகுது. இதேதான் 18 சாப்டர் சமரி. அதாவது டிவோஷனல் சர்வீஸ் தான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். நம்ம 12வது சாப்டர்ல பார்த்தோம், 9th மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் பார்த்தோம், 12th சாப்டர்ல டிவோஷனல் சர்வீஸ். அதனால 12th சாப்டர் அடிக்கடி அந்த ஸ்லோகம் இங்க எது கொண்டு வரேன்னா அந்த கான்செப்டை இங்க இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்ண போறோம். சாப்டர் 13ல இருந்து 17 பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் வந்து வேதாந்த சூத்ரா மூலமா. இப்போ வந்து நிறைய பேர் கேட்கிற ஒரு கன்ஃபியூஷன், ஞான யோகா அப்போ நம்மளும் படிக்கிறோமே அப்படின்னு. ஞான யோகாலேயே நம்ம தெரிஞ்சுக்கணும், ஞானி என்றதும் ஞான யோகி என்றதும் வேற. யோகி கனெக்ட் பண்ணாரு கிருஷ்ணர் அப்படின்னாலே ஞான யோகி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பஜனை கிரியான்போம். நம்ம எல்லாருமே பஜனை என்னன்னா கிருஷ்ணரை பத்தி கத்துக்கிறோம். ஸோ 13 to 17 சாப்டர் என்ன சொல்றாங்க, வேதாந்த சூத்ரா, அதாவது டிவோஷனல் சர்வீஸ புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் செயல்கள் எல்லாம் கிருஷ்ணரோட கனெக்ட் எப்படி பண்ணோம். அதான் ஓம் தத் சத் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஓம் தத் சத் ஆரம்பம், பிரணவா, ஓம் தத் எடுத்துக்கோங்க, பிரணவா தத்து நம்ம பண்றது. ஸோ எல்லாமே வந்து ஹவு கேன் வி கனெக்ட் வித் கிருஷ்ணா என்ற அந்த நாலேஜ். ஹவு கேன் வி கனெக்ட், வை ஷுட் வி கனெக்ட், இந்த ரெண்டையும் அட்ரஸ் பண்றது. சோ இது வந்து நம்ம நினைப்போம் என்ன மாதாஜி இது ஞானம், எனக்கு ஞானி ஆக விரும்பலன்னா இதனால ஞானி ஆக மாட்டோம். பஜனை ஞானி என்ற கான்செப்ட், அதாவது பக்தி கோசம் தேவைப்பட்ட ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா மிடில் 6 வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ், ரைட்? அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா யாருக்காவது அந்த பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா சொல்ல முடியுமா? நடுவுல இருக்கிற சர்வீஸ், நடுவுல இருக்கிற ஆரும் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம். அதோட குணங்கள், அதோட செயல்கள். ஃபர்ஸ்ட் 6 என்ன சொல்லிக்கணும்? ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் பகவத்கீதால என்ன சொல்றோம்? கேக்குதா? கர்மயோகத்தை பத்தி படிக்கிறீங்க. வெரி நைஸ், கர்ம யோகா. ஆனா கர்ம யோகாலேயே கடைசியில வந்து கன்க்ளூட் பண்றது என்ன, பக்தி யோகா தான் பெஸ்ட். அங்கேயே பாத்தீங்கன்னா யோகினாம் அப்படி சர்வேஷாம் மத்கதிர் அந்தராத்மமான் ஸ்ரத்தாமான் பஜதேயமாம் தமோ மத்த சமோ மத்த ததோ தமோ யத்த. ஸோ பேசிக்லி இருக்கிறதுலயே பெஸ்ட் வந்து பக்தி யோகா அப்படின்றத சொல்றோம். செகண்ட் சாப்டர் 18 சாப்டர் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்நியாசம், கல்ம பல தியாகம், எப்படி 3 மோட்ஸ்க்கு மேல போறது, இதெல்லாம் பேசுறோம். இப்போ பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா எனக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கா, சொல்ல முடியுமா? பியோர் டிவோஷனல் சர்வீஸ் பத்தின ஸ்லோகா என்ன? மாதாஜி சர்வ தர்மான் பரித்யஜ வருமா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யஹ மோட்சயிஷ்யாமி மா சுசஹ. அடுத்து யத் கரோஷி யத் ஜோசி.
माताजी எத்தனை நான் ருசி சொல்லட்டுமா எத்தனை माताजी ருசி அது பண்ணணும். सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृति ज्ञानमपोहनं எஸ் च वेदैश्च सर्वैरहमेव्य वेद्यो वेदान्तकृत् वेद विदेह चावम् அதுவா माताजी பபிதா மாதாஜி, நீங்க சிங்கிங்கா? உங்க இல்ல வாய்ஸ் இல்ல ரொம்ப அழகா இருக்கும் வெரி மாதாஜி, நைஸ். ரொம்ப நம்ம சாஃப்டா இருக்கும். 1 hour செஷன் ஐ திங்க் 6 to 7 ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. சேது மாதாஜியும் எடுக்க போறாங்க. எல்லாரும் ஒரு நாள் எடுக்கச்சு, நீங்களும் ஒன் டே எடுங்க. வெரி நைஸ் ஸ்லோகா ட்ரைனிங். சோ இப்போ எதுக்கு நான் இதை சொன்னேன்னா, நிவேதிதா நம்ம மாதாஜியுடைய அம்மா குரலும் இதே மாதிரி இனிமையா இருக்கு மாதாஜி. ஓ ஹரிபோல், வெரி சசிகலா. நைஸ். சசிகலா மாதாஜி, ஆமா மாதாஜி, பபிதா மாதாஜி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. இவங்க ஃபேமிலியே ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் மாதாஜி. பபிதா ஹரிபோல், மாதாஜியும் அதே மாதிரிதான் மாதாஜி. ஹரிபோல், வெரி நைஸ். இப்போ நவ் கமிங் பேக் நம்மளோட மெயினுக்கு என்னன்னா, எஸ் பியோர் மாதாஜி. டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகம் எடுத்தீங்கன்னா எல்லாமே பியோர் டிவோஷனல் சர்வீஸா? பட் என்ன மாதாஜி டிஃபரன்ஸ் அப்படின்னு இந்த ஸ்லோகமா 12th சாப்டர்ல அந்த 8th பகவத்கீதாலே இல்ல ஸ்லோகமா இந்த ஸ்லோகம். மையேவ மன பகவத்கீதாலே இல்ல. ஓ ஓகே. நீங்க சொல்றது கரெக்ட். 12th சாப்டர்ல மயேவமான கம்ப்ளீட் பண்ணுங்க. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அதௌ த்வம் ந சம்சய சோ பேசிக்கலி எனக்கு அதுதான் வேணும். அதுதான் அனன்ய பக்தி. வெரி நைஸ், ரைட்? இதுதான் அனன்ய பக்தி. See, there's a difference between pure devotional service and அனன்ய பக்தி, ரைட்? அனன்ய பக்தி அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆல்வேஸ் 24/7 படிக்கிறது. பியோர் டிவோஷனல் சர்வீஸ் ஜென்ரலா லிங்க் ஆகணும்னு நெசசிட்டி இல்ல. ஆகணும், ஏன்னா பியோர் டிவோஷனல் சர்வீஸா அது இருக்கணுமான்னு சொல்ல முடியாது. அனன்ய பக்தினா 24/7 திங்க் பண்ணுவாங்க, which is almost there pure. ஆனா pure devotional serviceனா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. எக்ஸப்ஷனல் கேஸ் வந்து ஒண்ணுதான், அதாவது டெத் கால். இப்ப வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி பியோர் டிவோஷனல் சர்வீஸா? இல்லேன்னு சொல்லுவேன் மாதாஜி. ஏன்னா அவங்க லாஸ்ட்ல கிருஷ்ணர் நினைக்கல, அதுக்கப்புறம் தானே மாதாஜி நினைச்சாங்க திரௌபதி கிருஷ்ணரை. எப்படி மாதாஜி? ஓகே, சோ அந்த கரெக்டா? அந்த லைன்ல வரீங்க. ஓகே, திரௌபதி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிருஷ்ணரை நினைக்கலன்னு இல்ல, கிருஷ்ணரை கூப்பிடல. மத்தவங்க எல்லாம் போய் ஹெல்ப் கேட்டாங்க. லாஸ்ட்ல தான் அவரோட நினைவு வந்து அதுக்கப்புறம் கால் பண்ணுவாங்க. அப்படித்தானே மாதாஜி? லாஜிக்கலி நம்ம அப்படி பேசுறோம், நம்ம ஸ்டோரி பில்டப்க்கு. பட் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா திரௌபதி எப்பவுமே கிருஷ்ணரை நினைச்சதாலதான் எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தாங்க, ஆனா கூப்பிடல. ரைட்? கிருஷ்ணான்னு கூப்பிட்டு எனக்கு ஹெல்ப் வேணும்னு கேட்கல. பட் அவர் 24/7 அவர் கிருஷ்ணரையே தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. சோ ஷீஸ் அ பியோர் டிவோட்டி. பட் நான் ஆக்சுவலா எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் என்னன்னா, மாதாஜி கேட்கவே கூடாது, ஹெல்ப் பண்ணா அவர் கேட்டாங்களே சாரிக்கு அப்படின்னு. அந்த ஆன்சர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவங்க எல்லார்கிட்டயும். ஆனா அது வந்து டெத் கால். மானமும் ஆல்மோஸ்ட் சேம் டெத். அந்த டைம்ல நம்ம கூப்பிட்டோம்னா அது வந்து வில் பி அன் எக்ஸெப்ஷன். அதர்வைஸ் பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஒரு ஸ்லோகா என்னன்னா, அன்யாபிலாஷிதா சூன்யம். ஞாபகம் இருக்கா? நிறைய வாட்டி சொல்லிருக்கீங்க மாதாஜி. அட்லீஸ்ட் 18 சாப்டருக்குள்ள நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்றதால தான் நான் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா 18 சாப்டர் தான் இந்த பக்தி சாஸ்திரி பேட்சுக்கு பாசிபிளி நான் எடுக்கிற லாஸ்ட் சாப்டரா இருக்கும். அதனால பிகாஸ் நெக்ஸ்ட் மாடியூல்ல இருந்து, அதனால ஃபர்ஸ்ட் சாப்டர் 18 சாப்டர் ஃபர்ஸ்ட் வந்தோடனே சாப்டர் எடுக்க போறோம்ன்ற சந்தேஷம் விட, அப்பா எனக்கு இன்னும் 1 மாசமாவது ஆகும், அது வேற விஷயம். அச்சோ இந்த டீமை விட போறோமே அப்படின்ற மன வருத்தம் தான் ஜாஸ்தியா இருந்துச்சு. சோ அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தமம். அந்நிய அபிலாஷிதா சூன்யம், எல்லா அபிலாஷங்களும் சூன்யம். இதை நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்பதான் நம்மளால ப்ரொசீட் பண்ண முடியும். எல்லா அபிலாஷமும் சூன்யம். எனக்கு வந்து ஒரு நல்ல கணவன் மனைவி வேணும், நான் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு அப்படின்னு நான் ஆசைப்படுறது என்ன? பியோர் டிவோஷனல் சர்வீஸ், எஸ் நோ? எஸ் மாதாஜி. நெக்ஸ்ட் எஸ். நெக்ஸ்ட் இன்னொரு சொல்லுங்க மாதாஜி. எனக்கு ஒரு நல்ல கணவனோ இல்ல மனைவியோ வேணும் ஃபார் மீ டு பிராக்டிஸ் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு நான் வேண்டினா, இஸ் இட் பியோர் டிவோஷனல் சர்வீஸ்? எஸ் நோ? நோ மாதாஜி. யார் நோ சொன்னீங்க? யார் எஸ் சொல்றீங்க? நோ நோ மாதாஜி. ஓகே, யார் எஸ் சொல்றீங்க? இந்த பலன் வேணும் எனக்கு, நான் உன்னை பிரேயர் பண்றேங்கிறதுக்கு கேட்க கூடாது. நான் Very எஸ் nice. சொல்றேன். ஆனா நமக்கு கிடைச்சா நல்லது. நமக்கு அவங்க நம்மளோட ஹெல்ப், நம்ம இறைவனோட போலாம்ல மாதாஜி. அப்படி வேணும்னு வேண்டிக்கிட்டா நமக்கு அவங்க பூஸ்டா இருப்பாங்கல்ல மாதாஜி. Very எஸ் தானே nice மாதாஜி? thought, but சித்ரா மாதாஜி சொல்றதுதான் கரெக்ட். ஏன்னா ஒரு கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டிஷனை வச்சிருக்க கூடாது. ஓகே, நீங்க சொல்றது இட் வில் பி கன்வீனியன்ட்ன்றது வேற. பட் பியோர் டிவோஷனல் சர்வீஸ்ல என்னன்னா, கண்டியூசிவா இருக்கோ இல்லையோ, சவை பும்ஷான் பரோ தர்மோ எதோ பக்தர் அதோக்ஷத,
அஹேதுகி அப்ரதீயதா யயாத்மா சுப்ரசீததா சீததி. இது வந்து நான் ஏன் சொல்றேன்னா, இது என்னோட பெர்ஃபெக்ட் நிறைய தடவை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். தாரணேஸ்வரி மேம் கூட என்கிட்ட பேசுறச்சே சொல்லியிருப்பாங்க. ஏமா நிறைய பேரு சேது மாதாஜி நினைக்கிற மாதிரி நினைக்கிறது நம்ம நார்மல் திங்கிங். ஸ்பௌஸ் எல்லாம் வந்து கண்டியூசிவா இருந்தா நம்ம எவ்வளவு நல்லா அதனாலதான் பக்தி பண்ணலாம். மாதாஜி இது எடுக்கல, கரெக்ட். தீட்சை எடுக்கல மாதாஜி. இவங்க இந்த மாதிரி அமைஞ்சு எனக்கு கிடைச்சிருந்தா இந்நேரம் எடுத்திருப்பா இல்லையா. வீட்டுல அகைன்ஸ்டா இருக்கிறதுனால எடுக்க முடியல, அதனால எனக்கு வேணும் அந்த தாட்ல நான் சொன்னேன் மாதாஜி. வெரி நைஸ். நோ, நீங்க சொல்றது கரெக்ட். பட் பாயிண்ட் வந்து ரெண்டு விஷயம், ரைட்? இப்போ விஜயகுமாரி மாதாஜி இல்ல, சேது மாதாஜியும் அவங்களும் ஒரே டைப் ஆஃப் டாக், ரைட்? இப்போ வந்து எதுக்கு நான் இதை ஹைலைட் பண்றேன்னா, நம்ம செய்யும் செயல்கள் ஃபேமிலியோட கண்டியூசிவா இருக்கணும்ன்றதும் இல்லைன்றதும் நான் பக்கத்துல வைக்கிறேன். ஆனா இது இருந்தாதான் நான் பக்தி பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து பார்த்தோம்னா தட் இஸ் நாட் ரைட். எதுக்குன்னா நம்ம வந்து நிறைய சொல்லலாம். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வேற, சரௌண்டிங் ஃபேக்டர்ஸ், ஆதி தெய்வீக ஃபேக்டர்ஸ் பக்கத்துல வச்சிடலாம். மாதாஜி கோவிட் வந்தா எப்படி மாதாஜி நான் நேர்ல கிளாஸ் எடுப்பேன், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அக்ரி, அதை பக்கத்துல வச்சிருவோம், ரைட்? ஆனா தேவர்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆதி ஆத்மிகன்றது நம்ம மனசால கட்டுற பிரஷம், ஆதி பௌதிகன்றது சுத்தி வைக்கிறது நம்ம ஃபேமிலி ரிலேட்டிவ். இதெல்லாம் இருந்தாதான் நான் பக்தி பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஒரு கண்டிஷன் போட்டாலே, சித்திரலேகா மாதாஜி பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, we cannot put conditions. கண்டிஷன் போட்டாலே அந்நிய அபிலாஷித்த சூன்யம் இல்ல, அந்நிய அபிலாஷித்தம் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க, ஃபேமிலி ஃபேவரபிளா இருந்தா நான் அப்புறம் என்ன சொல்வேன், மாதாஜி எனக்கு வந்து பைசா நிறைய இருந்தாதான் நான் பண்ண முடியும் மாதாஜி. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் எக்ஸாம்பிளே சொல்றேன், எனக்கு வெயிலா இருந்தா எனக்கு சரியா சொல்லிக் கொடுக்க வராது மாதாஜி. எனக்கு ஏசியில குளிர்னு இருந்தாதான் எனக்கு நல்லா வரும் மாதாஜி. சோ எனக்கு ஏசி வேணும், ஆனா ஏசி பில் கட்டுறதுக்கு எனக்கு நிறைய பைசா வேணும். அதனால ஐ நீட் அ வெரி கம்ஃபர்டபுள் லைஃப் மாதாஜி. அப்பதான் நான் சொல்றதும் லாஜிக்கலி கரெக்ட் தானே? எப்படி மாதாஜி எல்லாம் நீங்க ஆஸ்கிங் டூ மச் அப்படின்னு நீங்க சொல்லலாம். என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றேன், ஓகே? சேது மாதாஜி பாயிண்ட் ஆஃப் வியூல சபாவு சொல்றாங்க. ஒருத்தர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒன்னொன்னு சொல்லலாம், ரைட்? எதுக்குன்னு சொன்னா, இங்க இருக்கிற பல பேரு பல டீச்சர்ஸ் கண்டியூசிவா இருக்காது. ஆனா பண்றதுக்கு சுச்சுவேஷன் இருக்குமானா ஃபேவரபிளா இருக்கும். ஏன்னா இது வந்து நானே நிறைய தடவை வந்து நினைச்சிருக்கேன். சேது மாதாஜி மாதிரி என் தானிஷி மேம் நானும் பேசியிருக்கோம். ஆனா பண்ணணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளால ஈஸியா பண்ண முடியும். இதெல்லாம் விஜயகுமாரி மாதாஜி விஷயத்திலயும் பார்த்திருக்கேன், நம்ம விஷயத்திலயும் நான் பார்த்திருக்கேன். அதாவது நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஃபேமிலி ஆப்ஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கரெக்டா வந்து நம்மளுக்கு கிருஷ்ணர் எல்லாமே வந்து அவ்வளவு ஃபேவரபிளா நம்மளுக்கு பண்ணுவாரு. சோ நம்ம வந்து அதை நினைக்க வேண்டாம், அவரோட ப்ராப்ளம் அவர் நினைச்சுப்பாரு. சிலதெல்லாம் அவர் ப்ராப்ளம் நினைச்சு விட்டுணும். அதனால அந்நியாபிலாஷித சூன்யத்துல ஒன்னே ஒரு எக்ஸெப்ஷன் என்ன இருக்குன்னா, லைஃப் த்ரெட்டனிங் இஷ்யூஸ், திரௌபதி, அதே மாதிரி உத்தரா என் குழந்தையை காப்பாற்று அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இட்ஸ் அ லைஃப், ரைட்? அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உண்டி மாதாஜி நானும் அதான் மாதாஜி ஐம் வெரி சாக்ரிஃபைசிங். என் ஹஸ்பண்ட் வந்து ப்ரொமோஷன் வரணும், என் குழந்தை வந்து எனக்கு எந்த ஆசையும் இல்லை மாதாஜி, என் ஹஸ்பண்டுக்கோசரம் நான் வேணேன் என் குழந்தை வந்து சூப்பரா வந்து மார்க் வாங்கணும் 12th, இவ்வளவுதான் மாதாஜி. ஆனா என்னோட ஆசை அந்நியாபிலாஷிதா அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் சொல்றேன்னா நம்ம டெஃபினிஷன்ல கிளியரா இருக்கணும், டெஃபினிஷனை நம்ம ஆல்டர் பண்ணக்கூடாது, ஓகே? நம்மளால முடியல அப்படின்றது வேற விஷயம். ஆனா நம்ம முடியலன்றதால நம்ம டெஃபினிஷன் ஆல்டர் பண்ணோம்னா நம்ம அந்த மார்க்கே பிரயோஜனம் பண்ண மாட்டோம். மேக்ஸ்ல சென்டம் பாசிபிளா இல்லையா? 100% எஸ், நோ. எஸ் மாதாஜி. மாதாஜி சோ பாசிபிள் ஆனாதான் நான் ட்ரை பண்ணுவேன். இந்த டீச்சர் எனக்கு கொடுக்கவே மாட்டாங்கன்ற மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நான் ட்ரையே பண்ண மாட்டேன். அதனால பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்நியாபிலாஷிதா சூன்யம், ஞான கர்மாணி அனாவிருத்தம். அனாவிருத்தம் ஏன் சொல்றாங்கன்னா, ஞான அண்ட் கர்மா ரிலேட்டட் டு கிருஷ்ணா இஸ் அக்செப்டட். இப்போ நம்ம பகவத்கீதாவோட லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் விட்டுருங்க, 18 5 சாப்டர்ஸ் 13ல இருந்து 17 டாக்ஸ் அபவுட் ஞானா. பட் வாட் இஸ் இட்? ஞானா டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா. பாகவதம்லயும் ஞானம் டு அண்டர்ஸ்டாண்ட் த கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. மாதாஜி என்ன மாதாஜி பௌதிக வேர்ல்டு எல்லாம் இருக்கு மாதாஜி, துர்காமா இருக்காங்க, சிவா இருக்காங்க, எப்படி பண்றது எல்லாம் இருக்கு மாதாஜி, பேத்தலாம். பிகாஸ் இட் இஸ் ஞானா டு அண்டர்ஸ்டாண்ட் த கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா, ஞானா டு அண்டர்ஸ்டாண்ட் த பர்த் ஆஃப் கிருஷ்ணா, ஸ்வீட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. இது வந்து என்ன வந்து கிருஷ்ணன் கிட்ட க்ளோஸ் ஆகும். ஸோ திஸ் ஞானம் எனக்கு தேவை. ஸோ அந்த ஞானம் இஸ் கால் ஞான பஜன கிரியா ஞானம், அது வேணும். அனுகூலேன கிருஷ்ணானு ஷீலனம், இது எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? ஹவு டு யூ கால் அனுகூலம்? நம்ம செய்யற காரியத்துக்கு சாதகமா இருக்கிறது மாதாஜி. யாருக்கு சாதகம்? எனக்கா? நம்ம செய்யற செயல்களுக்கு, நம்ம செய்யற பக்தி தொண்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும் அனுகூலம். அனுகூலம் யாருக்கு சப்போர்ட்? இப்ப வந்து நம்ம செய்யும் செயல் கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுமா, பிடிக்காத மாதிரி இருக்கணுமா? பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ப்ளீஸ் கிருஷ்ணா.
பிடிக்கிற மாதிரி கிருஷ்ணனுக்கு ப்ளீஸ் பிடிக்கிற மாதிரி கிருஷ்ணா, நம்ம வெரி நைஸ். யார் சொன்னாங்க அந்த வேர்டு? ப்ளீஸ் கிருஷ்ணா. பபிதா நான் சொன்னேன் மாதாஜி மாதாஜி. சொன்னாங்க. சபிதா ஆ, மாதாஜி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். பபிதா. ஓகே, சபிதா மாதாஜி. ஓகே, இப்போ ப்ளீஸ் கிருஷ்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்சா அண்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப ப்ளீஸ் ஆயிடுச்சாரு. அவர் வார் எடுத்து பண்றதுல அவ்வளவு சந்தோஷம் கிருஷ்ணருக்கு. he was very very pleased. கரெக்ட் தானே? ஓகே. யசோதா மாயி பண்ண வேலை எதுவுமே பிடிக்கல. கட்டி போட்டது பிடிக்கல, பால் குடுக்கல பிடிக்கல, அழுறாரு, கத்துறாரு, சண்டை போடுறாரு. நாட் அட் ஆல் ப்ளீஸ்ட். கரெக்ட் தானே? கரெக்டா இல்லையா? கரெக்ட். சோ ப்ளீஸ் கிருஷ்ணானா ரொம்ப கம்சா முக்கியம். இஸ் இன்க்ளூடட். ரெண்டு இருக்கு, அனாவிருத்தி ஆவிருத்தி. சோ பேசிக்கலி அதிவிருத்தி அண்ட் ஆவிருத்தி. அதிவிருத்தினா அதிகமா இன்க்ளூட் பண்றது. என்ன அதிவிருத்தி ஆயிடுது, அதாவது கம்சாவை இன்க்ளூட் பண்றது. ஆவிருத்தி வந்து இருக்கிறவங்கள சொல்லி விட்டுறது. நீங்க சொன்ன டெபினிஷன் பத்தி அனாவிருத்தியான நம்மளோட கம்சாவை இன்க்ளூட் பண்றோம், ஆவர்த்தியான யசோதாமைய வெள்ள தூக்கி போட்டுரும். இந்த டெபினிஷன் கரெக்டா? நீங்க தான் சொல்லுங்க, நான் சொன்னேன். புரியுது. கரெக்டா இல்லையா? புரியுது மாதாஜி. புரியுது. சோ அனுகூலேன மீன்ஸ் ஃபேவரபிள், நாட் நெசசரிலி ப்ளீசிங். இப்ப புரிஞ்சுச்சா? அந்நிய அபிலாஷிதா சூன்யம், எந்த ஆசைகளும் இருக்கக்கூடாது. நான் ஏன் இதை எடுக்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம கிளாரிட்டி இருந்தாதான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். சேது மாதாஜி சொன்ன மாதிரி எனக்கு பர்ஃபெக்ட் ஃபேமிலி வேணும், இது வேணும், அது வேணும், எனக்கு சொத்து வேணும், எனக்கு ஏசி வேணும், இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போடுறது அந்நிய அபிலாஷம்ல வித் அபிலாஷம். ஓகே, அது சபிலாஷம். அப்படி ஒரு வேர்டு இல்ல, நானே கிரியேட் பண்றேன். பட் அபிலாஷ சூன்யம் இல்ல. ஞான கர்மாணி அனாவிருத்தம்ன்றது கரெக்ட். பக்தி வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஐயோ ஞானம் வேணா, இது வேணா, நான் படிக்கவே மாட்டேன், ஞான கர்மாணி அனாவிருத்தம் இதை எடுக்க மாட்டேன், அதெல்லாம் இல்ல. இருக்கலாம். அனுகூலேனம்ன்றது வந்து நாட் டு ப்ளீஸ், ஷுட் பி ஃபேவரபிள். யசோதாமயி. ஓகே. அண்ட் ஞான கர்மாணி அனாவிருத்தம் பக்தி உத்தம, அதுதான் ஹையஸ்ட் பக்தி அப்படின்றதா டிவோஷனல் சர்வீஸ். சோ இதையே நான் டீடூர் எடுத்தேன்னா, நம்மளோட கிருஷ்ணரோட லாஜிக் அவர் என்ன கேட்கிறாரு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கிளியரா வந்து சொன்னது வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து டிவோஷனல் சர்வீஸை பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரைட்? அப்போ வந்து 2nd and 4th 18th சாப்டர்ல ரினன்சியேஷன் அண்ட் டிரான்ஸ்லேட். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கிளியரா வந்து டவுட் கேட்கிறாரு. சர்வ கர்ம தியாகமா, அதாவது கர்ம சன்னியாசியா, கர்ம பல சன்னியாசியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தியாகா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் தான். ஏன்னா அதை கிளாரிஃபை பண்றேன். ஏன்னா தியாகம் அப்படின்னா மாதாஜி என்னன்னா, தியாகம் பண்றதுன்றது வந்து லைஃபே தியாகம் பண்றதெல்லாம் இல்ல. நான் பண்ற செயல்ல இருக்கிற என்ன, என்கிட்ட இது மொபைல்ல இருக்கு, எனக்கு தியாகம் பண்ணிடியா அப்படின்னா என்ன, எனக்கு கொடுத்துடியா அப்படின்னு. சோ அதெல்லாம் ரிசல்ட்டை தியாகம் பண்றது. எதுவுமே நான் செய்யாம இருக்கிற தியாகத்துல வராது. சோ பேசிக்கலி பலத்தை தான் தியாகம் பண்ண முடியும். ரைட்? சர்வ கர்ம பல தியாகம் இல்ல கர்ம சந்நியாசம், ஆக்ஷனா பண்றது அப்படின்னு. இந்த வேர்ட்ஸுக்கு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கு. ரைட்? ஒரு செடிக்கும் ஒரு கல்லுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கு. ரைட்? அதாவது அப்படின்னு பக்தி பல்ராம் வித்யாபூஷன் சொல்றாரு. இப்போ இந்த ரெண்டு வேர்டும் மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கான்ட்ரடிக்டரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து கான்ட்ரடிக்டரி மாதிரி இருக்கு. ஏன்னா சில இடத்துல பாத்தீங்கன்னா ஏன் இதை சொல்றேன் எக்ஸாம்பிள், ஏன் இந்த டாபிக் வருதுன்னா, பகவத்கீதா 5th சாப்டர்ல வந்து வர்ஸ் இருக்கு, சர்வ கர்ம மனசா சந்நியாசா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இன்னொரு வேர்ட்ல பாத்தீங்கன்னா 4.2ல பாத்தீங்கன்னா தியாக்த்வா கர்ம பலா அப்படின்னு இருக்கு. சோ இது கான்ட்ரடிக்டரியா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்படி வந்து நம்ம பாக்குறோம். சோ ரெண்டுமே இருக்கு. இங்க ஒண்ணு, இந்த ரெண்டு கான்ட்ரடிக்டரியா இருந்தா விச் ஒன் இஸ் ரைட்? இது எப்பவுமே வரும். கான்ட்ரடிக்டரி வெர்ஷன்ஸ் இருக்கச்சு எதை நம்ம ஃபாலோ பண்ணணும்? யூஸ்வலா என்ன சொல்லுவோம், நம்ம அப்புறமா வரதை ஃபாலோ பண்ணலான்னு. இப்ப வந்து அப்புறமா வரதுன்னா மறுபடியும் 12th சாப்டர்ல 11th வர்ஸ்ல சொல்வாரு, சர்வ கர்ம பல தியாகம் அப்படி 12.11ல. இப்போ அது வேற கிவ் அப் தி ரிசல்ட்ஸ் ஆஃப் தி ஒர்க் அப்படின்றது. யூஸ்வலா கான்ட்ரடிக்டரியா இருந்துச்சுன்னா அந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், லாஸ்ட் என்ன வருதோ அதுதான் எடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. பட் நிறைய இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி சர்வ தர்மம் பரித்தியாக. சோ பதக் தத்துவம் என்ன பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ தியாகா அப்படின்றது என்னன்னா, இதுதான் அர்ஜுனர் கேட்கிறாரு, செல்ல சன்னியாசின்ற தியாகன்ற ஃபைனலி நான் என்ன பண்ணணும் அப்படின்றத அவரு ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, சன்னியாசிக்கும் தியாகத்துக்கும். சோ பகவத்கீதா வந்து பாத்தீங்கன்னா 17 சாப்டர்லயே ஓவர். 18வது சாப்டர் இஸ் வெறும் சமரி தான். ஆனா 18வது சாப்டர்லயே நம்மளுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அதனால வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து இங்க ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காரு கிருஷ்ணர். ஏன்னா அதுதான் அல்டிமேட் கோல் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் 6th சாப்டர் நான் சொன்ன யோகினாம் அப்பி சர்வோஷ் சாமி,
அண்ட் 6 சாப்டர் நடுவுல இருக்கிறது. ஏன் நான் இந்த ஸ்லோகா எடுத்தேன்னா, பியோர் டிவோஷனல் சர்வீஸ் டைரக்டா ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கிறது தான் 7ல இருந்து 12வது சாப்டர். கடைசி சாப்டர் பாத்தீங்கன்னா ஞானம், அப்புறம் நம்ம ஞான சந்நியாசம், ஞான பலதாகம் இதெல்லாம் இருக்கும், ரைட்? அது வந்து கன்க்ளூஷன் எல்லாமே இருக்கு அப்படின்னு நம்ம அதான் சொன்னோமே, எல்லாமே ஓம் தத்சன்றதும் கன்க்ளூஷன்ல இருக்கு அப்படின்றத பார்க்கணும். பிரம்ம சூத்ரான்றதா வேதாந்த சூத்ரா. நிறைய பேர் வந்து வேதாந்த சூத்ரா வந்து என்ன மாயாவதிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. டிவோஷனல் சர்வீஸ புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் அங்க இருக்கிற ஸ்லோகாவும் பாத்தீங்கன்னா ஜென்மாதஸ்ய அப்படின்னு நீங்க பார்த்தா அதுல இருக்கிற ஸ்லோகால தான் நம்ம ஸ்டார்ட் ஆகும் இல்ல. ஜென்மாதஸ்ய யதோன்வயாத், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு தெரியாது, சாரி, பக்தி வைபவ். ஜென்மாதஸ்ய யதோன்வயாத் இதரதச்சாத்வேக விக்ஞாஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரய தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷாம் தாம்னா ஸ்வேன சதா நிரஷ்ட குவகம் சத்யம் பரம் தீமஹி அப்படின்ற அந்த ஃபுல் ஸ்லோகத்தோட ஃபர்ஸ்ட் லைன். மாதாஜி இது கேண்டோ 1ல ஃபர்ஸ்ட் தானே மாதாஜி? ஆமா, கேண்டோ 1 ஃபர்ஸ்ட் ஸ்லோகா ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. ஆனா பிரம்மசூத்திர இதுல ஜென்மாதி அஸ்யயத அப்படின்னா மெயின்டைனிங், டிஸ்ட்ராயிங் அண்ட் கிரியேட்டிங், இந்த 3 தான் குறிக்கிறதுன்னு. அப்புறம் 15.15 ஸ்லோகம் இப்பதான் மாதாஜி படிச்ச ஸ்லோகம் வெரி பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க. அவர் தான் கம்போசர் ஆஃப் ஆல் ஸ்லோகாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் தான் ஆப்ஜெக்டிவ் சொல்லியிருக்காங்க. 12வது சாப்டரோட ஹெட்டிங்கும் அதே தான், டிவோஷனல் சர்வீஸ். 9th சாப்டர் ஹெட்டிங்கும் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு. ஸோ இதை வந்து இன்னும் நம்ம எம்பசைஸ் பண்ணணும்ன்றதால கிருஷ்ணரை ரிஷிகேஷா, கேஷி, நிசூதனா, மகாபாஹு அப்படியெல்லாம் அவங்க சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்? ஒரு டவுட். நிஷ்காம கர்மாவும் இப்ப நீங்க சொன்ன கர்ம பல தியாகமும் ஒண்ணா மாதாஜி? ஆமா, ஓகே, ஆமா, ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா கம்ப்ளீட்லி கிவிங் அப் ஆல் த ரிசல்ட்ஸ் தான் நிஷ்காம கர்ம யோகா. அண்ட் இதுவும் அதேதான். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் சந்நியாசம் இருக்கு இல்லையா? ஞானம், அதாவது 3 டைப்ஸ் ஆஃப் சன்னியாசி என்ன? ஞானா அண்ட் கர்மா, லிபரேஷன், அதாவது பேசிக்கலி பக்தி. இதுக்கு வரும், இது நம்ம நெக்ஸ்ட் வேர்ட்ஸ்ல நம்மளுக்கு கிளாரிட்டி வரும். நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மொத்தமே 2வது சாப்டர்லயே சொல்லியாச்சு. 18th சாப்டரும் வரும், அந்த சம்மரி மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப், நம்ம வந்து எப்படி நம்ம அச்சீவ் பண்ணோம், கிருஷ்ணரை அச்சீவ் பண்ணோம். இந்த 3 மோட்ஸ்க்கும் மேல அந்த ஸ்லோகா என்ன? 3 மோட்ஸ்க்கு மேல போ அர்ஜுனான்னு சொல்றது. ஏன்னா 18th சாப்டர் மொத்தமே அதான் பேச போகுது. 3 டைப் ஆஃப் சன்னியாசி என்ன, ஞானா கர்மா வந்து எப்படி லிபரேஷன், எப்படி முக்தி அடைக்க முடியும், அப்படி எல்லாம் பேச போகுது. சோ அந்த 3 மோட்ஸ் மேல போறது என்ன அப்படின்னு ஃபர்ஸ்டே கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு 2வது சாப்டர்ல. என்னது அது? த்ரைகுண்ய விஷயா வேகா நிர்ஷைகுண்யோ பவார்ஜுனா நிர்பந்தோ நித்திய சந்நியஸ்ய நிர்யோகக்ஷேம ஆத்மவான் அப்படின்றத பாக்கணும், ரைட்? அதனால ராமானுஜர் என்ன சொல்றாரு, இது ஜஸ்ட் ப்ரூவ் பண்றதுக்கு, ரெண்டுமே ஐடென்டிக்கல் அன்றதுக்கு தான் கிருஷ்ணா வந்து ரொம்ப கிளியரா சொல்ல போறாரு. ஆனா அவர் வந்து அக்ரிமெண்ட் பண்றாரா, டிஸ்அக்ரி பண்றாரான்றத நம்ம இப்போ 2வது ஸ்லோகத்துல இருந்து பாக்குறோம். 8.2 ஸ்லோகா அண்ட் வர்ஸ். நான் படிக்கவா மாதாஜி? வேற யாரும் படிங்க, யார் வேணா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணன். காம்யானாம் கர்மணாம் யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பல தியாகம் பிராஹுஸ்தியாகம் விசக்ஷணாஹ. டிரான்ஸ்லேஷன். மாதாஜி நீங்க ஸ்ரீ பகவான் உவாச்ச சொல்லல மாதாஜி, ஃபர்ஸ்ட் இதுலயே சொல்லிட்டேன் மாதாஜி. ஓ மேலையா? சாரி மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பல தியாகம் பிராஹுஸ்தியாகம் விசக்ஷணாஹ. டிரான்ஸ்லேஷன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்ற சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துரைப்பதையே தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஏன் இந்த நான் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் டீடூர் எடுத்தேன்னா, இங்கதான் நமக்கு கன்ஃபியூஷனே இருக்கு. இப்ப புத்திசாலிகள் சிலர் என்ன சொல்றாங்க வந்து, நம்ம சந்நியாசம் எடுக்கணும், ரினவுன்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் லைஃப், அதுதான் சந்நியாசம்ன்றது, அதுதான் பெஸ்ட்.
சிலர் என்ன சொல்றாங்க, தியாகம் செய் விடணும் அப்படின்னு. இது ரெண்டுக்கு தான் கான்ஃபிளிக்ட் இருக்கு. சந்நியாசம்னா நம்ம செய்யும் செயலை விடுறது ஃபார் பர்சனல் பெனிஃபிட். அதை ஹைலைட் பண்ணிக்கோங்க. நம்ம செய்யும் செயலை விடுறது உண்டு இல்ல, எனக்கோசம் நான் செய்யும் செயலை விடுறது அன்றத அதுல அந்த லைன் மிஸ் ஆகுது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கர்ம சந்நியாசான்றது என்ன கரெக்ட் ஃபார் மை ஓன் பர்சனல் பெனிஃபிட் அப்படின்னு. அப்பனா ரிசல்ட்ஸ் எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும் ரிசல்ட் இருக்கும். நம்ம பேசுறது வந்து குட் ஆக்டிவிட்டி தான், பேட் இல்லை. நம்ம எது பண்ணாலும், ஒரு செடி வளர்த்தாலும் ஒரு ஃப்ரூட் வளர்த்தாலும் ப்ராஃபிட் இருக்கும், ரைட்? அதனால வந்து எதை நம்ம விடக்கூடாதுன்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கொடுறதுக்கோ இல்ல நம்ம ஹார்ட் பியூரிஃபை ஆகிறதுக்கு பண்றதோ விடக்கூடாது அப்படின்றாங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா இன்னும் கிளியரா நம்ம பிரசன்ட்லி பாத்தீங்கன்னா நம்ம எனக்கு ஒரு நல்ல மகன் வேணும் அப்படின்றது பியூர் டிவோஷன் சர்வீஸா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. எஸ்ஸா நோ தான் சொல்லுவோம், அதுக்கு நீங்க இவ்வளவு திங்க் பண்ணக்கூடாது. வாய்ஸ் கேக்குதா? இல்லாத ஆசை மாதாஜி. பியூர் டிவோஷன் சர்வீஸா இல்லையா? இல்லை எஸ் இல்லை. மாதாஜி. எஸ்னா பியூர் டிவோஷன் சர்வீஸ்ன்றீங்க. ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி, நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இறைவன் கிட்ட சேவை பண்றதுக்கு நமக்கு ஒரு குழந்தை இருந்தா அந்த ஒரு தாட்ல சொல்றேன். கிருஷ்ண மாதிரி. சோ பேசிக்கலி எனக்கு ஒரு குழந்தை இல்லைனாலும் இறைவனுக்கு சேவை நடக்க போகுது. சோ பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதே வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ் இல்ல. ஏன் நான் இதை அடிக்கடி சொல்றேன்னா, நம்ம கன்வீனியன்ஸ்க்கு சேது மாதாஜி நான் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த நினைப்பை மாத்திக்கணும். பபிதா மாதாஜி நான் இல்ல அப்படின்னா பேசிக்கலி என்ன ஒரு உண்மையான நம்ம பியூர் வந்து ஒரே தாட்டு கிருஷ்ணருக்காக நம்ம இது அதுக்காக வேண்டிக்கிடணும், அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற அந்த தாட்ல நினைக்கிறேன் மாதாஜி. என்னோட பௌதிகத்துல நினைக்கல. அது டிவோஷனல் சர்வீஸ். இட் இஸ் நாட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். டிஃபரன்ஸ் பிட்வீன் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ரைட்? யத் கரோஷி யத் அஷ்னாஷி யத் ஜோசி ததாசி யத் தபசேசி கௌந்தேயா தத் குருஷ்வ மதர்ப்பணம். நம்ம வந்து எல்லாமே கிருஷ்ணருக்கு பண்ணணும், ரைட்? தட் இஸ் டிவோஷனல் சர்வீஸ், ரைட்? பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது அன்யாபிலாஷிதா சொல்லுவோம், ரைட்? பக்தின்றது வேற, ரைட்? சர்வதா. இப்ப நீங்க சொல்றது அபிலாஷி அந்த ஸ்லோகத்துக்கு அந்த இது அத சொல்றீங்க, அந்த மீன் பண்ணி நீங்க வேணுமா வேண்டாமான்னு கேக்குறீங்க. பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கு, அதுக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் தான் இருக்கு, ரைட்? எல்லா ஸ்லோகமும் இங்கதான் கனெக்ட் ஆகணும் ஐடியலி. சோ இந்த ஸ்லோகத்துக்கு வித் ரெஸ்பெக்ட் டு தட் பியூர்னா என்ன, நம்ம எல்லாரும் ஒண்ணு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க நோட்டீஸ் பண்றீங்களா? இப்போ வந்து நான் ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் சாரி போடுறேன், எல்லாரையும் ரெட் சாரி போடுங்கன்னு சொல்றேன். டார்க் ஆரஞ்சு போடுறேன், இது ரெட்டா அப்படின்னா இல்ல இது ஆரஞ்சுன்னு நீங்க சொல்வீங்க. நான் என்ன சொல்றீங்க மாதாஜி, நிறைய ஆரஞ்சு சேர்த்தாதான் ரெட் வரும், இதுவும் ரெட்டு தான் அப்படின்னு 4 தடவை சொன்னா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க. ஆமா மாதாஜியா விட்டுருங்க, ஒரு ஃப்ரெண்டா எல்லாரும் ஒரே இருக்கிறவங்கள, ஆமா மாதாஜி இதுவும் ரெட்டு தான், இதுவும் ரெட்டு மாதிரி தான் இருக்கு, ரெட்டு தான் மாதாஜி அப்படி ஆயிடும். கரெக்டா? அததான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் எஸ் ஆர் நோன்றதுக்குள்ள வெள்ள சீக்கிரமா வர மாட்டேன்னா நம்மளுக்கு நோ சொல்றதுக்கு மனசு இல்ல, தெரியலன்னு இல்ல, மனசு இல்ல. அதனாலதான் ஒரு சைட்ல பபிதா மாதாஜி வந்து திங்க் பண்ணிட்டு இல்ல மாதாஜி சைல்டு வந்து, ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து என்ன ஒரு ஃபீலிங்னா நம்ம எல்லாம் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்ன்ற ஆசை தப்பே இல்லை. ஆனா பியூர் டிவோஷன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்ன்ற ஃபீலிங்ல நம்ம இருக்கோம். எதுக்குன்னா நம்மளையே வந்து எங்கேயோ வி ஆர் ஹெட்டிங் டு தட் அப்படின்னு. இப்போ இதெல்லாம் தப்பு அப்படின்னா அச்சோ அப்போனா நம்மளால பண்ணவே முடியாதான்ற பயம் நம்மளுக்கு வரதால நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த ஸ்கோப் ஆஃப் டெஃபினிஷனை நம்ம ஆல்டர் பண்ண ட்ரை பண்றோம். புரிஞ்சுச்சுங்களா? சோ ஸ்கோப் ஆஃப் டெஃபினிஷன் ஆல்டர் பண்ண வேணாம். பியூர் டிவோட்டி ஆனாதான் கிருஷ்ணா கான்சியஸ் போகணுமா, இல்ல பியூர் டிவோட்டி ஆறதுக்கு முன்னுமா கிருஷ்ணா கூட்டிப்பாரா, இல்ல பியூர் டிவோட்டி ஆறதுக்கு அவர் ஹெல்ப் பண்றாரான்றது அவர்கிட்ட விட்டுறலாம். பட் பியூர் டிவோஷனே இதுதான் அப்படின்னு நம்ம லிமிட் பண்ண வேண்டாம். இதுதான் என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட், ரைட்? சோ சாக்ரிஃபைஸ் வந்து ஒரு நல்ல சன்னுக்கு வேணும். எதுக்கு நம்ம கேட்கறோம்னா மாதாஜி சொன்ன மாதிரி ஒரு மகன் வேணும் அப்படின்ற ஒரு ஸ்கோப் கோசம் இல்ல, மோஸ்ட்லி ஒரு சன் வேணும்ன்ற தாட் என்னன்னா ஹையர் பிளானட்ஸ்க்கு எலிவேட் ஆகணும், ரைட்? இப்போ அதனாலதான் சொல்றாங்க எந்த ஆக்டிவிட்டியுமே அட்வான்சிங் ஃபார் ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து விடக்கூடாது. ஏன்னா அது பியூரிஃபை பண்றது. இப்ப மகன் வேணும் நான் யக்னா பண்ணனா அந்த யக்னம் வந்து மகனை கேட்கறது, அந்த மகனை அது வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காது. நீங்க சொல்லுவீங்களா மாதாஜி அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கூல் நடக்கிறாரு, மகன் இருந்தா தானே அந்த ஸ்கூல்ல கோயில்ல நடத்த முடியும், தேவையில்லை யார் வேணா நடத்தலாம், ரைட்? சோ அப்ப வந்து சாமி எனக்கு கரெக்டா இந்த ஸ்கூல்ல நடத்துறதுக்கோ இந்த கோயில்ல நடத்துறதுக்கோ ஒரு ஆள் வேணும்னு வேண்டது பியூர் டிவோஷனல் சர்வீஸ். என்னோட மகன் தான் ஆளணும்னு நினைச்சேன்னா தென் இட் இஸ் நாட் பியூர், என்னுடையதுன்றது கனெக்ட் ஆகுது. சோ சன்னியாசி வந்து ஒரு ஆசிரம், அதாவது
காமிய கர்மா அப்படின்றது, அதாவது கர்மங்களை தியாகம் செய்யறது தான் அந்த சன்னியாசி ஆசிரம். அவங்க வந்து கர்மா நித்திய கர்மா பண்ணணுமா. இப்ப கர்மாவோட வெரைட்டி நம்ம ஒரு செகண்ட் பார்த்தா உங்களுக்கு புரியும். தியாகான்றது பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுக்கறது. மறுபடியும் சொல்றேன், இது வந்து பாத்தீங்கன்னா கிரகஸ்த ஆசிரமத்திலயும் பண்ண முடியும். அதாவது சந்நியாசம்ன்றது பிரம்மச்சாரியா, அது என்ன அந்த 4 ஆசிரமங்கள் என்னது அந்த 4 ஆசிரமங்கள்? பிரம்மச்சாரியம், கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி. அதான் அந்த ஸ்டேஜ், லாஸ்ட் ஸ்டேஜ். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கூட நம்ம எடுக்கலாம். ஆனா நம்மளால பண்ண முடியுமா? இல்ல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி ஆசிரமல வந்து சேர்ந்து போயிடுங்க அப்படின்னா, ஐயோ எனக்கு கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம், பட் நான் பிரம்மச்சாரி ஆசிரமத்திலயும் இருக்க மாட்டேன். அப்ப எங்க இருப்பேன்? நான் தனியா வந்து என் பேரண்ட்ஸோடயே இருக்கேன். ஒர்க் ஆகாது. ஏன்னா தனியா பேரண்ட்ஸோட இருக்கிறது தப்பு இல்ல. அவன் வந்து ஒரு 10 நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, பிரம்மச்சாரி ஆசிரமல நிறைய நிபந்தனைகள் இருக்கு. 4 மணிக்கு எந்திரிக்கணும், ஜபம் பண்ணணும், அப்படியே இருக்கணும், விமன் அசோசியேஷன் கூட தனியா இருக்கக்கூடாது. இதெல்லாம் இதுவே நான் வந்து கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன், பிரம்மச்சாரியா இருக்கேன்னா அவன் எப்பமாவது ஸ்லிப் ஆவான். எப்படியாவது யாராவது ஒரு பொண்ணு வரைச்சி அட்ராக்ட் ஆகலாம். அதனால வந்து என்ன ஆகும், நம்ம சொல்ற மாதிரி தரம் இறங்கும். அதனாலதான் ஒண்ணு பிரம்மச்சாரி இல்ல கிரகஸ்தா. ஐயோ மாதாஜி அவனுக்கு பிடிக்கல மாதாஜி கல்யாணம், ஏன்னா அவனுக்கு வந்து குழந்தை எல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி, மனைவி கரெக்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஆனா அதை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒண்ணு இங்க இருக்கணும் இல்ல அங்க இருக்கணும். நான் நடுவுல இருக்கேன்னா அது ஸ்கோப் இல்லை. அதுதான் இங்க ஹைலைட் ஆகுது. நித்திய கர்மா அப்படின்னா என்ன? நித்திய கர்மானா டெய்லி செய்யும் கர்மங்கள், டியூட்டிஸ், ஸ்பிரிச்சுவல் டியூட்டிஸ். என்னது? சந்தியாவதனம் சொல்லலாமா மாதாஜி? எக்ஸலென்ட். எஸ். நெக்ஸ்ட் காயத்ரி மந்திரம், காயத்ரி மந்த்ரா, சந்தியாவந்தனம். நெக்ஸ்ட் நாம ஜபம் பண்ணலாம் மாதாஜி. எக்ஸலென்ட். நாம ஜபம். ஹரே கிருஷ்ணா. எஸ். செகண்ட் இனிஷியேஷன் காயத்ரி மந்திரம், நாம ஜபம். நெக்ஸ்ட் டெய்லி பண்ற ஹோமங்கள், பூஜைகள், விரதம் இருக்கிறது, விக்கிரக வழிபாடு மாதாஜி. எக்ஸலென்ட். டெய்லி பண்ற பூஜைகள், விக்கிரகம் நான் விக்கிரகம் ரெண்டுமே நித்திய கர்மால வரும். டெய்லி ஸ்பிரிச்சுவல் ஆப்ளிகேட்டரி டியூட்டிஸ், டெய்லி டியூட்டிஸ், ஆப்ளிகேஷன், ரைட்? நெய்மித்திக கர்மான்னு ஒண்ணு இருக்கு. நெய்மித்திக கர்மான்றது வந்து பண்ணணும், ஆனா டெய்லி பண்ண மாட்டோம், ஒகேஷனலா பண்ணுவோம். என்னது? ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம். நெக்ஸ்ட் வேற? இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம கொண்டாடுறோமே, அது வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஓகே, அது வந்து எஸ் கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் ஒண்ணு. அதை தவிர பாத்தீங்கன்னா நம்ம கல்யாணம், கர்ப்போதக சாயி வந்து கர்ப்பதான சம்ஸ்காரம், உபநயனம், ஸ்ரத்தா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைமித்திக கர்மத்துல வரும், ரைட்? அதாவது வந்து ரெகுலரா பண்ண மாட்டோம், பட் ஒகேஷனலா பண்ணுவோம். நெக்ஸ்ட் காமிய கர்மங்கள், அதாவது வந்து எனக்கு ஒரு பர்டிகுலர் ஆசைக்கோசரம் செய்யறது. அது என்ன? எனக்கு ஒண்ணு நிறைவேறணும்ன்றதுக்கோசரம் நான் பண்றது. நிறைய பேர் யாகம் எல்லாம் செய்யறாங்க மாதாஜி. எக்ஸலென்ட். யாகம், ஜோதிஷ்டம், யாகம், இதெல்லாம் வந்து சொர்க்கம் போகணும், இல்ல நான் வந்து இது இருக்கனா, அதெல்லாம் பண்றது காமிய கர்மம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிராயச்சித்த கர்மா என்ன? இது எல்லாருக்கும் தெரியும். அது நல்லிஃபை பண்றது, நம்மளுடைய சின்ஸ நல்லிஃபை பண்றதுக்காக செய்யற கர்மம். நம்ம இதுக்கோசம் பிராயச்சித்தத்துக்கோசரம் பண்றது. யாரோ சொன்னாங்க என் ரிலேட்டிவ்ஸ், ஏதோ ஒரு கோயில், குலசேமி கோயில்ல போயிட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து ஒரு யக்னம் பண்ணோம், விச் இஸ் பிராயச்சித்த கர்மா, ரைட்? இப்போ ஃபைனமா பாத்தீங்கன்னா நிஷித்த கர்மா அப்படின்னு பண்ணா கண்டிப்பா பண்ணக்கூடாத ஆக்டிவிட்டி. அதை பத்தி நான் படிக்க போறதே இல்லை, இந்த லெவல்ல உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றதால அதை ஸ்கிப் பண்றேன். ஏன் இந்த 5 சொன்னேன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா நித்திய கர்மா மஸ்ட் பண்ணாம இருக்கக்கூடாது. அதே மாதிரி சில நெய்மித்திகா கர்மாவும் பண்ணோம். பிராயச்சித்த கர்மா, காமிய கர்மா, நிஷித்த கர்மா, இந்த 3 நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்ல, பண்ண வேண்டாம். சோ அந்த ஃபர்ஸ்ட் 2 எதுக்கு பண்றோம்? நம்ம காமிய கர்மான்றது வந்து எனக்கு புத்திரம் வேணும், ஸ்வர்க்கம் போகணும், இதெல்லாம் நம்மள எலிவேட் பண்ண போறது. சோ வி டோன்ட் நீட் தட், ரைட்? அதனால வந்து அது தேவையில்லை. பர்சனல் டிசைர் இது. நீங்க சொல்லுங்க, எப்படி மாதாஜி பர்சனல் டிசைர்? எனக்கு ஒரு மகன் வேணும், ஆனா ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டர் மகன் இல்லைனாலும் நீங்க ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆக முடியுமா? முடியாதா? முடியும் மாதாஜி. சோ இட் இஸ் நாட் கனெக்டிங் டு தட். இப்போ இல்ல மாதாஜி எனக்கு ஸ்பௌஸ் இருந்தா தானே மாதாஜி நான் சந்தோஷமா பக்தி பண்ண முடியும், இல்லைன்னா பண்ணலாம், இல்லாட்ட கூட பண்ணலாம் மாதாஜி. இப்போ எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸாம்பிளே ஒண்ணு சொல்றேன். ஐ திங்க் சேது மாதாஜி எல்லாம் இருந்தாங்க அந்த டைம் நினைக்கிறேன். நாட் வெரி ஷுவர் யார் இருந்தாங்கன்னு. அனுசூயா மாதாஜி எல்லாம் இருந்தது எனக்கு வேக்லி ஞாபகம் இருக்கு. இது நீங்க வந்து எங்க வீட்டுல ஜபம் பண்றீங்க மாதாஜி, 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு. ஜபம் பண்றது ப்ராப்ளம் இல்ல.
ஏன்னா ஃபேவரபிள். இப்போ அனுகூலம். இப்போ சேது மாதாஜி வீட்டுல போய் ஜபம் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்ல. பிரசாதம் மாதாஜி வெரி நைஸ்லி அவங்க எல்லாம் பிரசாதம் அவங்க வீட்டுல நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு சாப்பிட நான் தனியா நான் பண்ணினா கூட உங்களுக்கு நீங்க பண்றதுக்குன்னு தனியா பால் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன் மாதாஜி. வெரி நைஸ்லி சேது மாதாஜி என்ன பால் எல்லாம் எடுத்து வச்சு எல்லாமே பண்ணாங்க. இப்போ வந்து இது எனக்கு ஃபேவரபிளா இருந்துச்சு. இது ஒரு சைட்ல விட்டுருங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி மதர் இல்லாவோ மதரோ ஹஸ்பண்டோ கிடைச்சா புண்ணியம் இல்ல வச்சுக்கலாம். பக்தி ஸ்டாப் ஆகுமா? எஸ் ஆர் நோ? ஆகாது மாதாஜி. நோ மாதாஜி. எக்ஸலன்ட். ஆகாது மாதாஜி. பக்தி ஆக்சுவலி ஸ்டாப் ஆகாது. ஆகாது. நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நானும் நினைச்சேன் அனுகூலமா இருக்கும். ஆனா பர்சனலா பார்த்தோம்னா இப்போ ஃபேவரபிளா இருந்தா கண்டியூசிவ் கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ சேது மாதாஜி வீட்டுல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. கம்ஃபர்ட் இல்லாம இருக்கும். ஆனா பக்தி ஸ்டாப் ஆகாது. நம்ம பண்ண முடியும். ரைட்? ஏன்னா நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். இது கிளாஸே எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இன்லாஸ் வீட்டுல இருக்குச்சு இங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு போறச்சு ரோட்ல போய் பண்ணியிருந்தேன். நிறைய தடவை அங்க வந்து கார்லயே ரோட்ல நான் பண்ணிருக்கீங்க பண்ணியிருக்கேன். மாதாஜி. கார்ல கிளாஸே கார்லயே பண்ணியிருக்கேன். நீங்க பண்ணிட்டு வந்தீங்க மாதாஜி. ரோட்ல பண்ணியிருக்கேன். என் டெம்பிள்ல கூட நீங்க அந்த ஸ்லோகம் எல்லாம் கேட்டீங்க சொன்னீங்க. நம்ம டெம்பிள்ல சொல்றது பக்தி தான். இல்ல அது நம்ம முருகன் conducive தான். கோயில் போகும்போதே நீங்க எனக்கு அங்க சொன்னீங்க மாதாஜி. ஆ, எனக்கு so என் இது குரு என் கூட வந்து என்னை கூட்டிட்டு போற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் மாதாஜி. மீனாட்சி அம்மன் டெம்பிள்ல மாதாஜி. ஹரே அதனால கிருஷ்ணா. நான் தீட்சா நீங்க ஒரு குரு தான், நான் அந்த மீன் பண்ணல. பட் எனக்கு என்ன திருப்தினா நீங்க அன்னைக்கு நான் தீட்சா எடுத்தா கூட நீங்க என்ன ஒரு ஒரு சீடர் வந்து எப்படி சிஷ்யரை கூட்டு போய் அந்த மாதிரி என்ன மீனாட்சி அம்மன் டெம்பிள் கூட்டு போய் நல்லா எனக்கு பக்கத்துல போய் தர்ஷன் அது உங்ககிட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன் மாதாஜி. தீட்சா எடுக்க வேண்டிய ஸ்லோகாஸ் என்னென்ன வேணுமோ அது நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு குரு வந்த மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே சோ கிருஷ்ணா. எப்பவுமே தீக்ஷா குரு சிக்ஷா குருன்னு 2 ரூல் இருக்கு. சிக்ஷா குரு பான பிரதிஷ்ட குரு 3 ரூல். ரைட்? பாத பிரதிஷ்ட குரு வந்து நம்மள கிருஷ்ணாக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது. சிக்ஷா குரு நம்மள த்ரூ அவுட் கைட் பண்றது. ஆனா தீக்ஷா குரு தான் டைரக்டா கனெக்ட் பண்ண முடியும். சோ ஒருத்தரோட ப்ரொஃபைல் ரோல் மாதிரி. அதாவது ஒரு எல்கேஜி டீச்சர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் பேப்பர் பென் அவங்களையும் குறைச்சலா சொல்ல முடியாது. அவங்கதான் பாத பிரதர்ஷன குரு. சிக்ஷா குருன்றது வந்து நம்ம வந்து ஸ்கூல்லயோ 12th-லயோ 11th-லயோ 10th-லயோ கூட நம்ம பாஸ் பண்ண வச்சிருவாங்க. ஆனா நம்ம மெடிசன் எடுத்தா அந்த சிக்ஷா குரு வந்து அவங்களுக்கு அந்த எபிலிட்டி இருக்காது. ரைட்? அதனால தீக்ஷா குரு வேணும்ன்றது. அண்ட் எல்லா கோயிலுமே எல்லா தேவர்களும் ராமனிஷ்ட பிரபு சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் கிரேட் டிவோட்டிஸ். அதனால நம்ம ரெஸ்பெக்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது. சோ அந்த ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்துட்டே வருவோம் டிவோட்டிஸ்க்கும் இதுக்கும். நான் கமிங் பேக் டு த மெயின் டாபிக் என்னன்னா நம்மளோட இதுவே வந்து பாத்தீங்கன்னா அங்க முடியலன்னா நான் ரோட்ல எடுக்கிறச்சே கிளாஸ் லிட்டரலி பின்னாடி கோவம் இருந்துச்சு. ரைட்? ஆனா எந்த டிவோட்டுமே தப்பா நினைக்கல. கிளாஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. கிருஷ்ணர் அதை ஃபேவரபிளா பண்றாங்களா? சூடே செட் ஆகாது. அவ்வளவு சூடு இருந்து அன்னைக்கு செருப்பு கிருப்பு கூட இல்ல நடக்கச்சே. அப்படியே கிளைமேட் மாறிச்சு. ஆதி தெய்வீகமும் ஃபேவரபிளா இருக்கும். அப்போ ஒரு இஸ்திரிக்காரன் கூட்டிட்டு வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பக்கத்து இடத்துல உட்கார வச்சான். அப்போ பாத்தீங்கன்னா ஆதி பௌதிகமும் ஃபேவரபிள் ஆகும். எதுக்கு நான் சொல்றேன்னா எதுவுமே கண்டிஷன் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்லி எவ்ரிதிங் வில் ஃபால் இன் பிளேஸ். நம்மளுக்கு தேவைன்னா நிறைய தடவை அந்த இனிஷியேஷன் வீட்டுல இவ்வளவு அகேன்ஸ்டா இருந்தாலும் எப்படி சப்போர்ட்டிவ் ஃபேவரபிளா ஆச்சு அப்படின்னு பார்த்தா அதுக்கும் நிறைய கதைகள் நான் சொல்லியிருக்கேன். இல்லைன்னா அப்புறம் எப்ப சொல்றேன் கதை சொன்னா இதை விட்டுருவோம். ஏன்னா எதுவுமே கண்டிஷன் நம்ம போடலன்னா கிருஷ்ணர் வந்து கிரியேட் பண்ணுவாரு சிச்சுவேஷன்ஸ் டு பி ஃபேவரபிள். அதுக்குதான் நான் இதை சொல்றேன். அதனால சன்னியாசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து பர்சனல் டிசைர் கோசம் இருக்கிறத விடணும். காமிய கர்மங்களை விடுறது இஸ் கால்ட் சன்னியாசி, நாட் ஜாப். ரைட்? அவங்க டெய்லி ஆப்ளிகேட்டரி ஃபங்க்ஷன் விடக்கூடாது. இது தெரிஞ்சுக்கலாம். தியாகா அப்படின்னா ரிசல்ட்ஸ் ஆஃப் த ஆக்டிவிட்டிஸ் வந்து கார்த்திய கர்மா நித்திய கர்மா எதுவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஷன்ஸை விடாம அந்த ரிசல்ட்ஸை விடுறது. ரைட்? அது இதுவே நான் காமிய கர்மாக்கோசம் பண்ணாலும் நித்திய கர்மாக்கோசம் பண்ணாலும் அந்த ரிசல்ட்டை விட்டுறது. இதுதான் தியாகம். அதனால ஸ்ருதி வந்து என்ன பண்ணிருக்காங்க, எதுவா இருந்தாலும் நித்திய கர்மாவா இருந்தாலும் ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணாத. எக்ஸாம்பிள் நான் சாட் பண்றேன், நான் டெய்லி சாட் பண்றேன், எனக்கு வந்து எதுவுமே வரக்கூடாது, எனக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்றது தப்பான ஒரு விஷயம். அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. அதனால நம்ம அட் எனி காஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அட் எனி பாயிண்ட் இன் டைம் நீங்க வந்து எந்த டைம் காம கர்மமா இருந்தாலும் எந்த கர்மமா இருந்தாலும் we should not be worried about it அப்படின்றத. சோ காமிய கர்மம் அண்ட் இந்த கர்மமும் எந்த பாயிண்ட் இன் டைம்லயும் we should not give up our daily activities. அந்த பாயிண்ட நம்ம ஹைலைட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ரொம்ப கஷ்டமானதா? ரைட்? நம்ம கேட்கிறோம், நம்ம வந்து புத்திர காம கர்மங்கள் எல்லாம் பண்றோம், நிறைய கேட்டிருக்கோம். அதாவது சந்தியாவந்தனா ரைட்ஸ் பண்றோம் டெய்லி, அதாவது வந்து சாக்ரிஃபைசஸ் யக்னங்கள் பண்றோம்,
சாண்டிங் பண்றோம். ஆனா எந்த சாண்டிங்குமே நான் இவ்வளோ நாள் சாண்ட் பண்றேன், ஆனா எனக்கு உங்களுக்கு தெரியுமா எனக்கு ஜுரம் வந்துச்சு, அது வரும். ரைட், அதை நம்ம பண்ணணும். அதனால நம்ம மற்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் என்னன்னா, நித்திய கர்மாவோ எந்த கர்மாவோ வந்து கண்டிப்பா ஃப்ரூட்ஸ் ஈல்ட் ஆகும், இல்லாம இருக்காது. இப்போ நீங்க சொல்லுவீங்க மாதாஜி நான் ஜபம் பண்றதுல எனக்கு நிம்மதியா இருக்கு, தப்பே இல்ல. ஃப்ரூட் ஈல்ட் பண்றதுல தப்பு இல்ல, ஆனா ஃப்ரூட் ஈல்ட் பண்றதுக்கோசரம் நம்ம பண்றதுதான் தப்பு. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நான் ஜபம் பண்றதால எனக்கு நிம்மதி வந்துச்சா தப்பே இல்ல, இட்ஸ் அ பை ப்ராடக்ட். நானே சொல்லியிருக்கேன் நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன், ஓகே. பட் நான் சந்தோஷத்துக்கோசரம் ஜபம் பண்றது தப்பு. அதனால எல்லாம் காமியம் மெயின்லி சொன்னோம்னா, தியாகம் என்ன பண்ணோம்னா, ஆல் காமிய கர்மா அண்ட் நித்திய கர்மா ரிசல்ட் இருக்கக்கூடாது. ரைட், அதே மாதிரி சந்நியாசம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நித்திய கர்மா வந்து ரிசல்ட் எக்ஸ்பெக்டே பண்ணக்கூடாது. வெரி கிளியர்லி தியாகத்துல வந்து பாத்தீங்கன்னா நித்திய கர்மாவும் பண்ணலாம், ஆனா ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. காமிய கர்மாவும் பண்ணலாம். எப்படி மாதாஜி பண்ணலாம்னா புத்திரு பண்ணுவோம் நம்ம சில சுச்சுவேஷன்னால, மாதாஜி சொன்ன மாதிரி. ஆனா பலன் எடுத்து நம்ம பாட்டுக்கு பண்றோம், ஆனா எனக்கு குழந்தை பிறக்குதோ இல்லையோ நான் பண்றேன் அந்த காமிய கர்மாவை அப்படின்றது. ஆனா சன்னியாசத்துல எடுத்தீங்கன்னா அவங்க வந்து காமிய கர்மாவே பண்ண மாட்டாங்க, வெறும் நித்திய கர்மா தான் பண்ணுவாங்க. பல்ராம் பேஷன் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி சொன்னதுதான், அவர் வந்து ரொம்ப டிஃபிகல்ட். சில ஆக்ஷன் சிலது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆக்ஷன், ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தேர் இஸ் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். அந்த ஆக்ஷனே அவாய்ட் பண்ண முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சத்துவ குணம் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது, அதுதான் சொல்றாரு. ரைட், அது எப்போ டிஸ்டர்ப் ஆகும், நம்ம ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எது இருந்தாலும், எதுவா இருந்தாலும். சோ காமிய கர்மம் பண்றது தப்பானா இல்ல, சில தடவை வந்து நம்ம பண்ண வேண்டிய நிர்பந்தனங்கள் வரும். சொன்னாங்க இல்லையா புத்துரு, இப்போ ஹஸ்பண்ட் உட்காராரு, எனக்கு பயம் வேணாம், நான் உட்கார மாட்டேன், சாரி, நான் வந்து நித்திய கர்மா எல்லாம் பண்ணுவேன், ஆனா காமிய கர்மா பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது, பண்ணிதான் ஆகணும். ரைட், ஆனா நம்ம வந்து பலனை எதிர்பார்த்தாம நம்ம பண்ணுவோம், அதுதான் தியாகியோட சிச்சுவேஷன். இது கிளியரா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால எல்லாமே வந்து நம்மளுக்கு ரியலைசேஷன் வருமானா வராது. இப்போ காமிய கர்மம் பண்றதால நம்மளுக்கு எந்த ரியலைசேஷன் வராமலும் இருக்கலாம், ஆனா பலனை எதிர்பார்க்காம இருக்கிறதா நம்ம பண்ண முடிகிற ஒரு ரெனன்சியேஷன். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஆஹ் எந்த இதுவா இருந்தாலும் நம்ம வந்து நம்மளே வந்து இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கணும், என்ன ஆகும் அப்படின்றது, என்ன பண்றோம், இதனால நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலி ப்ரோக்ரஸ் ஆகணுமா. பட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவன் ஓவரால் கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஆசைகள் ஏறுதா, சில தடவை நம்ம ஸ்பிரிச்சுவலி ரியலைஸ் ஆகுமோ இல்லையோ, அவன் ஒரு அட்வான்ஸ்ட் யோகி வந்து பாத்தீங்கன்னா ரினவுன்ஸ் பண்ண வேலையன்னு இல்லை, ஆனா அந்த ஒர்க்ல இருந்து நம்மளுக்கு வந்து ஆசைகள் ஏறுதா இல்ல அழியறதான்றதை பார்க்கணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஜூஸ் குடிக்கிறேன், தப்பே இல்லை, ஜூஸ் எல்லாம் குடிக்காம இருக்கணும்ன்றது இல்ல. ஆனா ஜூஸ் வந்து நான் வந்து பக்தி பண்றதுக்கு அக்ஷருக்கு கொடுத்துட்டு ஆஃபர் பண்ணி பிரசாதமா பண்ணுவோம். ஆனா எனக்கு ஜூஸ் பிடிக்குதுன்னு ரொம்ப ஆசையில நான் இறங்கினேன்னா ப்ராப்ளம், அப்போ நான் சாகம் பண்ணும். ஆனா ஜூஸ் குடிக்கிறதால நான் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன், நான் பக்தி பண்றேன், எனக்கு ஆசை, அதனால எனக்கு ஆசைகள் வந்து நான் பண்றேன்னா தப்பில்லை. ரைட், ஸோ அதுதான் விஷயம். அதனால ரினவுன்சிங் ஒர்க் வந்து என்னன்னா, ஒர்க்கே ரினவுன்ஸ் பண்ணா அவன் வந்து அவனால திருடமா இருக்க முடியாது, அதனால அதை பண்ணக்கூடாது அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா உத்தம கீதா 11th canto உத்தம கீதா அதுல வந்து அவர் சொல்வாரு அப்படின்றது. 2 வருஷம் தான் முடிஞ்சிச்சு, நம்ம 3rd வருஷம் இருந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம், ஏன்னா இதுவே டைம் ஆயிடுச்சு. வாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துவியை வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ அட்டெண்டன்ஸ் லிங்க் மாதாஜி. போடுங்க. தேங்க்யூ கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி நீங்க பர்த்டே சாஸ்திர கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு என்ன கிளாஸ் எடுப்பீங்க? இப்பயே கவலை வந்துருச்சு மாதாஜி. எனக்கே கவலை வந்துச்சு. இப்போ இது 1 மாசமாவது ஓடும். 8th அதுக்கப்புறம் chapter, 18th. எந்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம் மாதாஜி உங்களை? பக்தி வைபவ் நிறைய மோஸ்ட்லி. இல்ல, ஜெய் அதுலயும் இதுலயே மாதாஜி ஈஷோபனிஷத் இதெல்லாம் இருக்குல்ல மாதாஜி. நீங்க இன்னொரு ஒரு வாட்டி கிளாஸ் எடுங்க முடியாது. மாதாஜி. ஈஷோபனிஷத் ஹேண்டிங் ஓவர் டு another டீச்சர். ஏன்னா ஒரு மாடியூலுமே வந்து நாமனிஷ்ட பிரபு, அதான் நான் சொன்னேன், நிறைய பேர் ஓகே. எடுக்கணும். நான் தமிழ்ல ஃபர்ஸ்ட் வி வாண்ட் டு பிரிங் இட், அது நடக்கல நம்மளுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி என்னோட பேட்ச்ல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா யாருமே வந்து செகண்ட் மாடியூல் எடுக்க முடியல, எனக்கும் கொடுக்கறதுக்கு மனசும் வரல. நடுவுல ஒரு சாப்டர் ஒண்டி ஐ திங்க் தார்னிஷி மேம், எனக்கு உடம்பு சரியா இல்லாததால ஐ திங்க் ஒரே ஒரு சாப்டர் ஒண்டி உஷா மாதாஜி தார்னிஷி மேம் வந்தாங்க. பட் ஆக்சுவலி பார்த்தா அதனால நெக்ஸ்ட் மாடியூல் ஆன ஈஷோ உபனிஷத் அண்ட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் அண்ட் நெக்டர் ஆஃப் டிவோஷன். டிவோஷன் வந்து ஈஷோ அண்ட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒருத்தங்களும் என்னோட யாராவது எடுத்துப்பாங்க. சோ ஓகே. இதுதான் அந்த பிளான் போட்டிருக்கோம். சோ அதனால தட் வில் பி ஹேண்டட் ஓவர். நான் வந்து நாங்க ஐ எல்லாம் ரொம்ப ப்ராபபிலி என்ஜாய் பண்ணோம் மாதாஜி. We just relished திருப்பி அதை your கேட்கணும் classes ஆசையா இருக்கு to மாதாஜி, the மறந்து போச்சு. maximum, திருப்பி to the கண்டினியூ பண்ணலாம் maximum. மாதாஜி.
நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெட் ஆஃப் டிவோஷன், ஈஷோ புனித் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. நான் தான் இல்லன்னு. நீங்களாம் ஓட உங்களை முடியாது. எடுக்க சொல்றோம் மாதாஜி. நான் ஒரு நீங்க ஷார்ட் அதெல்லாம் சம்மரி முன்னாடியே ஒரு தடவை எடுத்துருக்கீங்கல்ல மாதாஜி? முன்னாடியெல்லாம் ஒரு தடவை எடுத்துட்டாங்கப்பா. அதெல்லாம் எக்ஸாம் எல்லாம் கொடுத்துருக்கோம் இல்ல ஆமா மாதாஜி? மாதாஜி, நான் பபிதா கொடுத்தாச்சு மாதாஜி, மாதாஜி. கீதா மாதாஜிலாம் எல்லாரும் அதெல்லாம் நாங்க கொடுத்தது வந்து கொடுத்துட்டோம் மாதாஜி. level 3ல கொடுத்திருக்கீங்க. ஏற்கனவே level ஆமா, ஆமா. 3ல எல்லாம் கொடுத்திருக்கீங்க. பண்ணினோம். ஆனா இப்ப ஆமா டீட்டெயிலா level படிக்க போறோம். டீடைலா படிப்பீங்க, ஓ, பிராக்டிகல் அப்ளிகேஷன். ஒரு குவிக் சம்மரி வேணா நான் இதை முடிச்சுட்டே எடுக்கிறேன். லைக் ஒரு கிளாஸ்ல ஃபுல் ஈஷோ உபநிஷத் ஸ்லோகமும் ஒரு செஷன் ஆஃப் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு ஒரு ரெஃப்ரெஷர் மாதிரி. பட் டீடைல் அனாலிசிஸ் வில் பி டேக்கன் கேர் பை தம். ஸோ அந்த கான்செப்ட் தான் நீங்க சொன்ன அந்யாபிலாஷிதா சூன்யம் இஸ் நெக்டர் ஆஃப் டிவோஷன். அங்க வரும் அந்த ஓகே. ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே சோ கிருஷ்ணா. தேங்க்யூ இதோட மாதாஜி. நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் வீல் ஆல் மீட். நம்ம எல்லாம் காலையில டெய்லி நாங்க இருக்கோம். நீங்க தான் பாதி பேர் வரதில்ல. ஐ திங்க் பபிதா மாதாஜி, நான் வரேன் மாதாஜி. நான் வரேன் நிவேதா மாதாஜி. மாதாஜி, மாதாஜி நான் தூங்கிட்டேன். 6:30 மாதாஜி பாதி கிளாஸ் ப்ராம்ப்ட். தூங்கிடுறது. வீட்டுல பூஜை பாதி அது கிளாஸ் இருக்குன்னா வர தூங்கிடும் முடியாது மாதாஜி. மாதாஜி. 6:30க்கு அப்புறம் தான் நான் கிளாஸே ஜாயின் பண்றேன் மாதாஜி. ஆமா. அதனால 6:30க்குள்ள நான் 6:35க்கு போயிடுவேன். 6:35-40க்கு. ஆமா, நீங்க போற நேரம் தான் வருவேன் மாதாஜி. ஆமா, மோஸ்ட் ஆஃப் த மிஸ் டைம் லாஸ்ட் வர்ஸ்ல இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 5:30 ஹரே. கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா 6 o'clock நல்லா இருக்கு மாதாஜி. ஆமா, சித்ரா மாதாஜி யூசுவலா இருப்பாங்க. நான் மோஸ்ட் ஆஃப் த அதை மிஸ் செஷன்ஸ் பண்றமே கவலையா இருக்கு மாதாஜி. அதனால வீட்டுல பூஜை அது இதுன்னா அதை விட்டு அப்புறம் பிரம்மமூர்த்தில பண்ணேன்னா அப்புறம் முடியற அது பிடிக்கிறது இல்ல மாதாஜி. நோ ப்ராப்ளம். எது ஹரே கம்ஃபர்டபுளோ அதை கிருஷ்ணா. பண்ணுங்க. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, சரி, நான் உங்க இந்த லைட் அவுட் இருக்கு. பாத்துக்குங்க 6 o'clock போல. லைவ் ஆன்லைன்ல இருக்கு. கரெக்ட், அதை கேட்டுக்கலாம். பட் என்னன்னா இன்டராக்ஷன் இஸ் டிஃபரெண்ட் ஃப்ரம் லிசனிங். ஸ்ரவணம் Yes, ஒண்டி yes. தான் இருக்கும் கேட்டா. ஆமா ஆமா. பட் நம்ம கிளாஸோட ஸ்பெஷாலிட்டியே ஒரே டைம் ஆமா. ஒரு 20 பேர் புஷ்பா பேசுவோம். மாதாஜி, கல்யாணவதி மாதாஜியோட ஆவாஸ் எல்லாம் அதுல யூடியூப்ல கேட்கும்போது ஐயோ நம்மளும் இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். வெரி நைஸ். சேது மாதாஜி இது ட்ரை பண்ணுங்க. யாரெல்லாம் முடியுதோ ஆல்டர் பண்ண ட்ரை பண்ணுங்க.